கர்மத்திலும் அவன் ஆதாரப்பட தேவையில்லை. எதிர் மேலும் எதன் மேலும் ஆதாரப்பட he should not depend on any creature. అతను ఏ సృష్టి పైన కూడా ఆధారపడి ఉండకూడదు. அவன் எந்த சృష్டியின் மேலும் சார்ந்திருக்க கூடாது. Friends, స్నేహితులు, friendships, స్నేహత్వంలో நண்பர்கள், they நட்புகள் all stop there. అన్ని అక్కడ నిలిచిపోతున్నవి. எல்லாம் அதோட நின்று விடுகிறது. They will talk friendly, but they will not be attached to that person. వారు స్నేహంగా మాట్లాడతారు కానీ ఆ వ్యక్తితో అంటుకొని ఉండరు. சிநேகிதர்களாக பேசிக்கொள்வார்கள், ஆனால் அந்த ஆளை பற்றி கொண்டிருக்க How does மாட்டார்கள். friendship come? స్నేహం ఏ విధంగా వస్తుంది? நட்பு எவ்வாறு உண்டாகிறது? First they talk, ఒకటి మాట్లాడుకుంటారు, முதலாவது then they பேசிக்கொள்வார்கள், will note the cell phone number, అతని సెల్ ఫోన్ నంబర్ తీసుకుంటారు, அதன் பிறகு செல்போன் நம்பர் வாங்கிக் கொள்வார்கள். and then they talk about இவனை பத்தி அவனை பத்தி இவன் அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்ட they talk about others, backbiting. ఇతరుల గురించి మాట్లాడతారు, ఇలాంటి వాడు అలాంటి వాడని. மற்றவர்களை குறித்து பேசுவார்கள், இவன் அவிதமாக Then என்று. they will start accusing others. అప్పుడు ఇతరుల మీద నింద మోపుతుంటారు. மற்றவர்கள் மீது குற்றம் சுமத்துவார்கள். That attachment should not be there for glorification. ఆ మహిమపరచబడడానికి ఇటువంటి పట్టుదల, ఇటువంటి ఒక బంధములు కలిగి ఉండకూడదు. மகிமைப்பட வேண்டும் என்றால் விதமான பற்றுதல்கள் இருக்கக்கூடாது. A full time work is a புனிதமானது. ఆ పూర్తి సేవ అనేది చాలా పవిత్రమైనది. முழு நேர ஊழியமானது ஒரு புனிதமானது. புனிதமானது. A person working and earning money may think that he is a beggar. ఆ A person who is working and earning money he may think that full time work is a beggar. అదంగా సంపాదించి జీతం చేసి సంపాదించేవాడు పూర్తి సేవకుని చూసి ఒక బిచ్చగాడని అనవచ్చు. வேலை செய்து சம்பாதிக்கிறவன் மூலைக்காரனை பார்த்து பிச்சைக்காரன் என்று சொல்லுவான். But in the sight of God, కానీ దేవుని యొక్క దృష్టిలో ஆனால் தேவனுடைய பார்வையில் it is otherwise. అది ఉల్టా. அது மாறாக இருக்கிறது. ஊழியம் கடவுளுக்காக ஊழியம் செய்கிறது தான் யாரு? దేవుని కోసం సేవ చేసేవాడు ఎవరు? He is a real worker అతనే నిజమైన పనివాడు. தேவனுக்காக ஊழியம் செய்கிறவன் தான் உண்மையான வேலை. and the others are the beggars. మిగతా వాళ్ళు బిచ్చగాళ్ళు. மற்றவர்கள் எல்லாரும் In the sight of God. దేవుని యొక్క దృష్టిలో మిగతా వాళ్ళందరూ బిచ్చగాళ్ళు. அது தேவனுடைய பார்வையில். So many think that a full time work is a beggar. అనేకులు అనుకుంటారు పూర్తి సేవకులు బిచ్చగాళ్ళని. அநேக முழு நேர ஊழியக்காரர்கள் பிச்சைக்காரர்கள் என்று நினைத்துக் But கொள்வார்கள். அப்படி நினைக்கிறவன் தான் பிச்சைக்காரன். అలా అనుకునేవాడే బిచ్చగాడు. ஆனால் அவ்விதமாக நினைப்பார்கள் எல்லாரும் The பிச்சைக்காரர்கள். other one is in delusion. அவன் வந்து நினைச்சிட்டு இருக்கான், நான் தான் வேலை செய்து சம்பாதிக்கிறேன், ஊழியக்காரன் நான் தான் காப்பாற்றுறேன் அவன் நினைக்கிறான். మిగతా వాళ్ళు అనుకుంటున్నారు నేనే పని చేసి సేవకుని కాపాడుతున్నానని చెప్పేసి. மற்றவர்கள் எல்லாரும் அவர்கள் தான் வேலை செய்து ஊழியக்காரர்களை காப்பாற்றுகிறார்கள் என்று But he is living by the blessings of God's children. కానీ అతను దేవుని పిల్లల యొక్క ఆశీర్వాదాల చేతనే వీడు జీవిస్తున్నాడు. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தினால் தான் இவர்கள் வாழ்கிறார்கள். My mother, మా అమ్మగారు they were all from well-to-do families. మంచి కుటుంబం నుంచి వచ్చినటువంటి వాళ్ళు. ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எங்க அப்பா எல்லாம் நல்ல வசதியான குடும்பத்துல உள்ளவங்க தான். మా నాన్నగారు కూడా మంచి వసతిైన కుటుంబం నుంచి వచ్చిన వారు. என்னுடைய தந்தையும் ஒரு வசதியான குடும்பத்தை And சேர்ந்தவர்கள். then when they left everything for God, వాళ్ళు దేవుని కోసం సమస్తం వదిలిపెట్టినప్పుడు அவர்கள் தேவனுக்காக எல்லாத்தையும் விட்ட பொழுது then on the roads they will go and give it tracts to everybody. ఆ రోడ్డు మీద అలా వెళ్తున్నప్పుడు అందరికి పత్రికలు పంచేవాళ్ళు, కరపత్రికలు పంచేవాళ్ళు. ரோட்டில் செல்லும் பொழுது எல்லாரிடத்தில் அந்த కైప్రది கொடுப்பாరు. கைப்பிரதி கொடுப்பார்கள். And then one time అప్పుడు ఒకసారి அப்புறம் my mother was giving tracts, మా అమ్మగారు ఆ విధంగా పత్రికలు ఇచ్చేటప్పుడు என்னுடைய அம்மா அந்த கைப்பிரதி கொடுக்கும் பொழுது one person, ఇప్పుడు ఒక అతను அப்பொழுது ஒருவன் he took it and threw it on the ground. I పిచ్చకారి. తీసేసి దాన్ని నేల కొడేసి బిచ్చగత్తే అని అన్నాడు. அது தரையில் போட்டுவிட்டு பிச்சைக்காரி என்று கட்டினான். Then get away. ఆ వదిలి నుంచి వెళ్ళిపో. இங்க இருந்து போய்விடு. My mother after coming home, అప్పుడు మా అమ్మగారు ఇంటికి వచ్చిన తర్వాత என்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்த பிறகு she could not bear that insult. అది ఆ విధంగా మాట్లాడింది ఆమె ఎవరు సహించుకోలేకపోయింది. விதமாக பேசியது அதை சகிக்க கூடாமல் போனார்கள். Because she was already from a good family. ఎందుకంటే మంచి కుటుంబం నుంచి వచ్చినటువంటి ఆవిడ ఆమె. ஏனென்றால் ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். And then she lost everything for the sake of God. దేవుని కోసం అన్నింటినీ పోగొట్టుకున్నారు. தேவனுக்காக எல்லாத்தையும் இழந்து விட்டார்கள். But then Ayya had to comfort her and say, అయ్యగారు நம்ம கடவுளுக்காக அப்படி இருந்தா பிரச்சனை இல்ல. అప్పుడు దేవుని కోసం మనాలు ఉండడంలో అదేం సమస్య కాదని చెప్పేసి అయ్యగారు ఓదార్చారు. அப்பொழுது ஐயா அவர்கள் தேவனுக்காக அப்படி இருப்பதில் ஒன்றுமில்லை என்று ஐயா. But sometimes when Ayya used to think about the past and talk, he used to cry. அழுவார், அப்படி கஷ்டப்பட்டோம்னு சொல்லி. కొన్ని సమయంలో అయ్యగారు అంతకుముందు తాము కష్టపడ్డది తలంచుకొని ఏడ్చేవారు. சில நேரங்களில் ஐயா அதற்கு முன்பு கஷ்டப்பட்டதை நினைத்து அழுதிருக்கிறார்கள். And then he will talk about the love of God and say he will அதுக்காக அழுவார். கடவுளை எங்களை எப்படி ஒரு உயர்த்தினார் சொல்லி. దేవుని యొక్క ప్రేమను జ్ఞాపకం చేసుకుని దేవుడు తమను ఎలాగ హెచ్చించాడని చెప్పేసి దానికోసం కూడా అయ్యగారు ఏడ్చేవారు. தேவனுடைய அன்பை நினைத்து தேவன் எவ்விதமாக தன்னை உயர்த்தினார் என்று அதை நினைத்து அவர் அழுவார். Many people, அநேகர் they take God's work to become rich. ఆ దేవుని యొక్క పనిని తాము ధనవంతులు కావడానికి దేవుని పనిని తీసుకుంటారు. அவர்கள் பணக்காரர்கள்
ஆவதற்காக தேவனுடைய வேலையை எடுத்துக்கொள்வார்கள். and they will be hypocrites. వాళ్ళు వేషధారులుగా ఉంటారు. அவர்கள் மாயமாலக்காரராக இருப்பார்கள். People who are called of God, కానీ దేవుని వల్ల పిలువబడ్డ వాళ్ళు ஆனால் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் that's completely different. అది పూర్తిగా వ్యత్యాసమైనది. அது முழுவதுமாக They வித்தியாசமானது. will be tested in their life and they will be called and they will never return back. వాళ్ళ తమ జీవితంలో వాళ్ళు శోధించబడి వాళ్ళు దేవుని పిలుపులో వచ్చిన వాళ్ళు తిరిగి వెనుకంజ వేయరు. தங்களுடைய வாழ்க்கையில் சோதிக்கப்பட்டு அவர்கள் தேவனுக்காக అలెక్కబడ్డారు. அழைக்கப்பட்டவர்களாக So இருக்கிறவர்கள் when I was joining a Christian group, Christian, WhatsApp la. వాట్సాప్ లో క్రిస్టియన్ వాళ్ళ గుంపులో అక్కడ చేరినప్పుడు வாட்ஸ்அப்பில் கிறிஸ்தவ குரூப்பில் சேரும் பொழுது brother Larry பத்தி ரொம்ப இழிவா பேசினான். సో లారీ గురించి చాలా కేవలంగా మాట్లాడారు. லாரியை குறித்து இழிவாக பேசினார்கள். I didn't give my identity. I'm brother Larry's son ன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லல. నేను మొట్టమొదట సో లారీ గారి కుమారుని చూపించుకోలేదు. முதலாக நான் லாரியுடைய குமாரன் என்று நான் சொல்லவில்லை. Then he was telling about இப்படி பண்றாரு அப்படி பண்ணா ஏமாத்திட்டு அப்படிலாம் சொன்னாரு. అలా చేశాడు ఇలా చేశాడు మోసం చేశాడు అని అంతా చెప్పారు. அவர் விதமாக செய்தார் என்று சொன்னார்கள். Then I told him, అప్పుడు నేను అంతా చెప్పాను. அப்போ நான் சொன்னேன், brother Larryயால எவனா ஏமாற்றப்பட்டது நீ வா நான் டபுளா கொடுக்கிறேன்னு சொன்னேன். లారీ మనకు ఎవరైనా అలాగా మోసం చేయబడ్డాడని ఎవరైనా అన్నట్లయితే నా దగ్గర నేను వాళ్ళకి డబ్బులు ఇస్తానని நீ చెప్పాను. யாரு? யாராவது ஏமாற்றப்பட்டால் அவர் என்னிடத்தில் வாங்கள் நான் டபுளாக கொடுக்கிறேன் என்று சொன்னார். Then he asked me, who are you? అప్పుడు అలాగైతే మీరు ఎవరైనా అడిగాడు. அப்படி என்றால் நீ யார் என்று கேட்டார். Then I'm brother Larry's son. అప్పుడు నేను చెప్పాను లారీ కుమారుడు అని చెప్పాను. அப்போ நான் சகோதரன் லாரியுடைய குமாரன் என்று சொன்னேன். என்கிட்ட எங்க ஐயாவுடைய பழைய காலத்தோட போட்டோஸ்லாம் இருந்துச்சு. అప్పుడు నా దగ్గర అయ్యగారి యొక్క పాతకాల ఫోటోలు ఉండినవి. அப்பொழுது ஐயா பழைய காலத்தில் எடுத்த போட்டோ எல்லாம் எடுத்தார். ஒன்றும் இல்லாம வந்து கடவுளுக்காக வரல, கடவுளுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாரு. ఏం లేకుండా దేవుని కోసం రాలేదు, అన్ని ఉండి దేవుని కోసం వదిలిపెట్టి వచ్చాడు. எல்லாம் ஒன்றும் இல்லாமல் தேவனுக்காக வரவில்லை, எல்லாத்தையும் விட்டு தேவனுக்காக கடவுளுடைய அழைப்புனால வந்தாங்க. పిలుపుల్లో వచ్చారు. தேவனுடைய அழைப்பினால் வந்தார். That is the fellow who said Mr. Larryயுடைய சந்ததி இல்லாம அறுப்புண்டு போயிடுவாரு அப்படி. అతనే అన్నవాడు లారీ యొక్క సంతతి ఏం లేకుండా పోతుందని అన్నవాడు. அப்பொழுது ஒருவன் அவன் தான் சொன்னான், ஒரு லாரி சந்ததி இல்லாம அறுப்புண்டு போவாரு அப்படின்னு சொல்லி. அப்பொழுது அவன் தான் சொன்னா லாரியுடைய சந்ததி எல்லாம் அறுப்புண்டு போகும் என்று சொன்னார். Then I told him, నేను అతనితో చెప్పాను, அப்ப நான் சொன்னேன், உன் அப்பா அம்மா தாத்தா கூட ஐயாவால் தான் கடவுளுக்கு வந்திருப்பாரு. మీ అమ్మ నాన్న మీ తాత కూడా అయ్యగారి మూలంగానే దేవుని దగ్గరికి వచ్చి ఉంటారు అన్నారు. என்னோட அப்பா அம்மா தாத்தா கூட Your father, your grandfather, everybody might have come to God through brother Larry only. You go and ask your grandfather, I said. మీ తాత మీ నాన్న మీ తాతని వెళ్ళి అడిగి చూడు, సో లారీ మూలంగానే దేవుని దగ్గరికి వచ్చి ఉంటారని అన్నాను. என்னோட தாத்தா இடத்தில் போய் கேட்டு பாரு, சகோதரன் லாரி மூலமாக தான் தேவனிடத்தில் வந்திருப்பார்கள். ஸோ அந்த மாதிரி தூஷண வார்த்தைக்காக தான் அந்த ஞாய தீர்ப்பு வருது. అటువంటి దూషణమైన మాటల కొరకే న్యాయ తీర్పు అనేది వస్తున్నది. அவிதமான தூஷணமான வார்த்தைகளுக்காக தான் நியாய தீர்ப்பு இருக்கிறது. Nowadays they are doing எந்த ஒரு ஊழியம், ஒரு கம்ஃபர்டபுள் ஊழியம் செய்துட்டு இருக்காங்க. వసతే ఇప్పుడు సౌకర్యమైనటువంటి సేవ చేస్తున్నారు. இப்பொழுது சௌகரியமான ஒரு ஊழியத்தை செய்கிறார்கள். ஸோ 19th 19ஆம் ஸ்லோகம் அதில் பாதி டூயிங் ஒர்க் வித்வுட் அட்டாச்மெண்ட் மேன் அட்டைன்ஸ் த சுப்ரீம். ఆసక్తి లేకుండా పని చేస్తే మానవుడు పరముని పొందును. பற்றில்லாமல் கர்மத்தை செய்வதால் புருஷன் பரமனை அடைகிறான். அர்ஜுனா, பார்த்தா there is nothing in all the three worlds for me to do, nor is there anything worth undertaken by me, yet I continue to work. ఉల్లోకమునందు నాకు విహితమైన కర్మం ఏదీ లేదు, పొందబడినదియో ఇకపై పొందవలసినది ఏది నాకు లేదు, అయినను నేను కర్మములను ఆచరించుచునే ఉందును. செய்ய வேண்டிய கர்மம் எனக்கு மூவுலகிலும் ஒரு சிறிதும் இல்லை, அடையப்படாததாயும் இனி அடைவதற்குரியதாயும் ஒன்றும் இல்லை, எனினும் கர்மத்தில் ஈடுபட்டு கொண்டே So இருக்கிறேன். even God is always watchful. He is never quiet for some time. దేవుడేంది, ఆయన ఊరుకుండడం లేదు. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உறங்குகிறதும் இல்லை, சும்மா இருக்கிறது தூங்குகிறதும் இல்லை. ఆయన ఏంది ఇశ్రాయేలును కాపాడాడు, కొనుకడు నిద్రపోడు. He neither sleepeth nor slumbereth. ఆయన కొనుకడు నిద్రపోడు. உறங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. What does a lazy fellow have? What chance does a lazy fellow have? ఇక్కడ సోమవారానికి ఎక్కడ అవకాశం ఉన్నది? அப்பொழுது சோமிகர்களுக்கு இங்கே என்ன தருணம் இருக்கிறது? தூக்கமா வந்துச்சு, தூங்கிட்ட ஜெபநேரத்துல தூங்கிட்டான். ఒక నిద్ర వచ్చేసింది, నిద్రపోయాడంటే ప్రార్థనలో నిద్రపోయాడంట. தூக்கம் வந்தது, தூங்கிட்டேன் என்று கடவுள்கிட்ட போய் ஒரு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸசைஸ், ஒரு எக்ஸ்கியூஸ், is it an excuse can be told to God? దేవుని దగ్గరికి వెళ్ళి చెప్పేటప్పుడు ఒక చాకుపోక అదే. அது தேவனிடத்தில் போய் சொல்லக்கூடிய ஒரு சாக்கு பக்கா. So sometimes we get really கடவுளை அறிஞ்சிக்கிறதுக்காக we do so many things. என்னெல்லாம் கடவுளை அறிஞ்சிக்கிறதுக்காக to express yourself, so many things you do, but they are not willing to accept. సమయంలో దేవుని ఎరగడం కోసం ఏమేం కార్యాలన్నీ చెప్పి చూస్తున్నాం, కానీ అది దాని సన్నిధికి వాళ్ళు అంగీకరించడం లేదు. சில நேரங்களில் தேவனை குறித்து ஏதாவது காரியங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் அவர்கள் அதை சரியான விதத்தில் அங்கீகரிப்பதில்லை. See, 23rd verse. 23వ శ్లోకం. 23ஆம் ஸ்லோகம். Should I scrupulously at any time, Arjuna,
So, no, should I not engage in action scrupulously at any time? Arjuna, men will follow my way in all matters. తర్వాత నేను ఎప్పుడు అలసట చెందక కర్మమును చేయకపోయినచో నిశ్చయంగా మానవులు ఏ విధంగా నేను నా మార్గంని అనుసరింతురు. வாசி 23. அதில் இல்லை வாசிப்பா அதில் அதில் இல்லையா 23 எப்படி இல்லாமல் இருக்கும். சரி வாசி இருக்க பகுதியில் இருக்கா வாசி. பார்த்தா நான் எப்போதும் அயர்வின்றி என் கர்மத்தில் ஈடுபடாமல் போனால் நிச்சயமாக மனிதர்கள் என்னுடைய நெறியை எங்கும் பின்தொடருவார்கள். See, whatever God does, man follows. దేవుడు ఏం చేసినా మనుషుడు దాన్ని వెంబడిస్తాడు. தேவன் என்ன செய்தாலும் மனிதன் அதை பின்பற்றுவார். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வேலை செய்ய மாட்டேன்னா மனுஷன் என்ன செய்வான்? சோம்பேறியாகும். ఏదో ఒక రోజు ఆయన కూడా పని చేయకపోతే మనుషుడు ఏం చేస్తాడు? చేయకుండా ఉండిపోతాడు. ஏதாவது ஒரு நாள் அவரும் வேலை செய்யாமல் போய்விட்டால் God is managing everything. దేవుడు ఆయనే అన్నిటిని மேனேஜர் இஸ் எல்லா சிருஷ்டியும் அவர் தான் உண்டாக்குனா அவர் தான் மேனேஜ் பண்றாரு. సృష్టి అంతటిని ఆయనే సృష్టించాడు, ఆయన అన్నిటిని గమనించుకుంటున్నాడు. எல்லா சுற்றியும் அவர்தான் உண்டாக்கினார், அவர்தான் கவனித்துக் கொள்கிறார். If he stops acting for some time, men also will do the same thing. కొంచెంసేపైనా ఆయన ఏది చేయకపోయినట్లయితే మనుషులు కూడా దాన్ని వెంబడిస్తారు. சிறிது நேரம் கூட அவர் ஒன்றுமே செய்யாமல் போய்விட்டால் மனிதர்களும் அதை பின்பற்றுவார்கள். So in the 24th verse, 24వ శ్లోకం, 24ஆம் ஸ்லோகம், if I cease to act, these worlds will perish. Nay, I should prove to be the cause of confusion of races and of the destruction of these people. నేను కర్మము చేయనిచో ఈ లోకమును నాశిల్లును, నేను కుల సాంకర్యమునకును అల్గడికిని కారపడనగుదును, ఈ ప్రజలను ధ్వంసం చేసిన వాడనగుదును. நான் கர்மத்தை செய்யாமல் போனால் இவ்வுலகங்கள் அழிந்து போகும், மேலும் வர்க்கங்களின் கலப்பிற்கும் குழப்பத்திற்கும் கர்த்தா ஆவேன், இந்த ஜனங்களை அழித்தவனும் ஆகிவிடுவேன். என்ன வர்க்கங்கள்? வர்க்கங்கள் வர்க்கங்கள்னா இட் இஸ் நாட் காஸ்ட் கிடையாது. అది అక్కడ కులములు అనేది కాదు, అది அது குலத்தை குறிப்பதல்ல. It is telling about the races, you know, Jewish race. ఆ జాతులన్నీ నాశనం అయిపోయే విధంగా అవుతుంది. அது ஜாதிகளை அழிப்பதை குறித்து சொல்லப்படுகிறது. ஜாதிகளை நம்ம இந்த காஸ்ட் கிடையாது, நாட் ஜாதி கிடையாது. ரேசஸ்னா இது கண்ட்ரீஸ், டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ். ఆ జనముల గురించి చెప్తున్నాడు, ఒక కులం గురించి చెప్పడం లేదు. அது ஜனங்களை குறித்து சொல்கிறார், குலத்தை குறித்து சொல்வதில்லை. Arjuna, as the unwise act with attachment, so should the wise man seeking welfare of the world or order act without attachment. ఓ భారత, తెలివి లేని వారు కర్మఫలములందు ఆసక్తులే కర్మం చేయనట్లు ప్రాజ్ఞుడు లోక కళ్యాణ వాంఛతో ఆసక్తి లేకుండా కర్మములను ఆచరింపవలేను. பாரதா, கர்மத்தில் பற்றுள்ள அறிவினர் எவ்வாறு செய்கின்றனரோ அவ்வாறே ஞானியும் உலக படுத்துவதை செய்ய விரும்பி பற்றில்லாமல் கர்மம் செய்தல் வேண்டும். பாரதா, கர்மத்தில் பற்றுள்ள அறிவினர் எவ்வாறு செய்கின்றனரோ அவ்வாறே ஞானியும் உலக நல்வழிப்படுத்துவதை செய்ய விரும்பி பற்றில்லாமல் கர்மம் செய்தல் வேண்டும். So all those people who are acting with attachment, they are unwise. పట్టుదల కలిగి ఉండి కర్మం చేసే వాళ్ళందరూ కూడా వాళ్ళు స్వయం కలిగిన వాళ్ళు unwise, ஞானம் இல்லாதவர்கள், జ్ఞానం లేని వాళ్ళు, பற்றுள்ள பற்றோடு செயல்படுகிறவர்கள், ஞானம் இல்லாதவர்கள். பற்றோடு செய்யப்படுகிறவர்கள் ஞானம் இல்லாதவர்கள். So should the wise man, ஒரு ஞானி, జ్ఞానం ఏం చేయాలి? ஞானி என்ன செய்ய who is வேண்டும்? seeking the welfare of the world order, should act without attachment. లోక కళ్యాణ వాంఛతో ఆసక్తి లేకుండా కర్మములను ఆచరింపవలేను. உலகையின் நல்வழிப்படுத்துவதை செய்ய விரும்பி பற்றில்லாமல் கர்மம் செய்தல் வேண்டும். So you must act, but you should not have attachment. చేయాలి, కానీ అందు ఆసక్తి పట్టుదల కలిగి ఉండకూడదు. நீங்கள் கிரியை செய்ய வேண்டும், ஆனால் உங்களுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. So அதுக்கு ஐயா is given example. దానికి ఒక ఉదాహరణ ఇస్తున్నారు. ஐயா அதற்கு உதாரணத்தை கொடுக்கிறார். See, if we give something for people, for example, உதாரணமாக some work is going on, ఏదో పని చేస్తున్నాము, ஏதோ வேலை செய்கிறோம், and then one of my children, అప్పుడు పిల్లలు ఒకరు, என்னுடைய பிள்ளைகளில் ஒருவர், I am putting in charge of them, వాడిని గమనించుకుంటున్నారు, அதை கவனித்துக் పెడుతున్నాను, and I am giving something to this boy to distribute all the to the people who are working. అక్కడ పని చేసే వాళ్ళకు ఇది పంచిపెట్టని చెప్పేసి ఇతనికి ఇస్తున్నాను. அதை அங்கே வேலை செய்கிறவர்களுக்கு இதை பகிர்ந்து கொடு என்று இவனிடம் அனுப்புகிறேன். And then this boy, అప్పుడు అబ్బాయి அப்புறம் அந்த he is பையன் distributing it to the people. అక్కడున్న జనులకు దాన్ని పంచిపెడుతున్నాడు. அங்க இருக்கிற ஜனங்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்கிறார். And the people who are working, అప్పుడు అక్కడ పని చేసే వాళ్ళు அங்கே வேலை they செய்கிறவர்கள் will think, వాళ్ళేమనుకుంటారు, அவர்கள் என்ன if I am நினைப்பார்கள்? attached to this boy who is distributing all this, I will always get something. ఈ కార్యంలో ఎవరైతే మనకి ఇస్తున్నారో అతనితో కొంచెం అంటుకొని ఉంటే మనకు అన్ని ఎప్పుడు దొరుకుతా ఉంటాయని చెప్పేసి అనుకుంటాడు. இந்த பகிர்ந்து கொடுக்கிறவரிடம் கொஞ்சம் ஒட்டிக்கொண்டா அவர் இன்னும் அடிக்கடி கொடுப்பாரு. அதிகமாக கிடைக்கும் என்று நினைப்பார்கள். Then you will start worshipping him as a god. అప్పుడు ఇతన్ని ఏంది దేవునిగా అతన్ని పూజిస్తారు.
அவனே தேவனாக அவர்கள் அவன் ஒரு கடவுளாயிருவான். అతను దేవునిగా చేసేస్తారు. அப்பொழுது அவனே கடவுளாக இந்த மாதிரி many people have more gods. ఈ విధంగా అనేకులు అనేక దేవుళ్ళను కలిగి ఉన్నారు. விதமாக அநேக தேவர்களை உடையவர்களாக Many people have their children as gods. అనేకులు తమ పిల్లలను దేవునిగా కలిగి ఉన్నారు. அநேகர் தம்முடைய பிள்ளைகளை தேவர்களாக Anything you bring more than God, it is more than God, it is idol. ఆ దేవుని కంటే ఎక్కువగా మీరు దేని ప్రేమించిన ఏది తీసుకొచ్చినా అది విగ్రహం అయిపోవచ్చున్నది. தேவனுக்கு மேலாக நீங்கள் எதை நேசித்தாலும் அது தேவனுக்கு முன்பாக ஒரு விக்கிரகமாக மாறிவிட்டது. Anybody who depends on anything, even a believer, is an idol. He becomes an idol. ఆ విధంగా ఎవరైనా దేన్నైనా దేవుని కంటే ఎక్కువగా ప్రేమించనొచ్చో, ఒక విశ్వాసం కూడా అలా ప్రేమించనొచ్చో అతను ఒక విగ్రహం అయిపోతున్నాడు. தேவனை விட இன்னொருவனை ஒரு விசுவாசியை கூட மேலாக நேசித்தால் அவன் மேல் ஆதாரப்பட்டால் அவன் அவனுக்கு ஒரு கடவுளாயிடுவான். అతను ఒక దేవుని పోతున్నాడు. So full time worker, పూర్తి సేవకులు முழு நேர he ஊழியக்காரர் should always depend on God. దేవుని మీదనే ఆధారపడి ఉండాలి. தேவன் மேலே ஆதாரப்பட்டு இருக்க வேண்டும். There may be a believer who is a little rich. కొంచెం ధనవంతుడైన ఒక విశ్వాసం ఉండవచ్చు. ஒரு பணக்காரனான ஒரு விசுவாசி He may be giving more money. అతనికి ఎక్కువ డబ్బులు ఇస్తుండవచ్చు. அவனுக்கு அநேக பணம் கொடுக்கலாம். And he may be giving some articles. అవన్ లేదా మీకు కొన్ని వస్తువులను అతను ఇస్తుండవచ్చు. அவனுக்கு சில வஸ்துக்களை கொடுக்கலாம். And then if he becomes if you are going attached to him and going against God in judging the people, then he becomes a god. నువ్వు అతనికి అంటుకొని ఉండి దేవునికి విరోధంగా నువ్వు వేరే వారిని నువ్వు న్యాయం తీరుస్తున్నట్లయితే నువ్వు దేవునికి విరోధంగా వస్తున్నావు. நீ ஆணையத்து வந்து அவனுக்கு சாதகமாக நியாயம் தீர்ப்பு சொன்னா நீ நியாய தீர்ப்பு கொடுத்தால் நீ தேவனுக்கு அவனை நீ தேவனாக்கி விடுகிறாய். அவனை நீ தேவனாக்கி விடுகிறாய். So who can create gods? అప్పుడు దేవుళ్ళని ఎవరు తయారు చేస్తున్నారో చేయవచ్చు. అప్పుడు தேவர்களை யார் உருவாக்குகிறார்கள்? You can create your gods. మీరు మీ దేవుని కలుగజేసుకోవచ్చు. நீங்கள் தேவர்களை உருவாக்கிக் கொள்ளலாம். But you leave out the source. కానీ ఆ మూలమైన దాన్ని మీరు వదిలేస్తున్నారు. ஆனால் நீ மூலமான காரியத்தை விட்டு விடுகிறாய். So you have to always connected to that source. మనం ఎప్పుడు కూడా ఆ మూలమైన కార్యంలో మనము సంబంధం కలిగి ఉండాలి. எப்பொழுதும் நாம் அந்த மூலமான காரியத்தை பற்றிக்கொள்ள வேண்டும். The one who has caught hold of the source has no strange gods. మూల కార్యమును పట్టుకున్న వాళ్ళకు ఏంది అన్య దేవుళ్ళు లేరు ఉండరు. மூல காரியத்தை பற்றிக்கொண்டவர்களுக்கு அந்நிய தேவர்கள் இல்லை. And it doesn't become sin also. వాళ్ళు పాపం కూడా చేయరు. அவர்கள் பாவங்களும் செய்ய மாட்டார்கள். It will not make God jealous. ఆ దేవుణ్ణి ఈర్ష్య కలిగించేదిగా చేయరు. தேவனை தேவனை எரிச்சல் கூட ஆகாது. தேவனை எரிச்சலாக ஆக்க மாட்டார்கள். So you see here, ఇక్కడ మనం చూస్తున్నాము, if you leave the source and go behind strange gods, God becomes jealous. అవును, మీరు ఒక మూలకారకుని మూలమైన ఆయనను పట్టుకోకుండా అన్న దేవుడిని వెంబడించేటప్పుడు దేవునికి ఈర్ష్య కలుగుతున్నది. Then God starts destroying. అప్పుడు దేవుడు నాశనం చేయడం ప్రారంభిస్తున్నాడు. நீங்கள் மூலமான காரியத்தை விட்டு மற்றவர்களை பின்பற்றி சென்றால் அது தேவனுக்கு எரிச்சலாக It is natural. அப்பொழுது தேவன் உங்களை Whenever you start leaving God and start depending on other people, God's children, when they start depending on other people, God gets jealous. దేవుని వదిలిపెట్టేసి వేరే జనం మీద ఆధారపడినప్పుడు దేవుడికి ఎక్కువగా కోపం వస్తున్నది. தேவனுடைய ஜனங்கள் தேவனை விட்டு மற்றவர்கள் மீது சார்ந்திருக்கும் பொழுது தேவனுக்கு அவர்கள் மேல் கோபம் வருகிறது. So 27. 27వ శ్లోకం. 27ஆம் ஸ்லோகம். All the actions are being performed by the modes of Prakriti. The fool whose mind is deluded by egoism thinks, I am the doer. ప్రకృతిలోని గుణములచే అంతటా కర్మములు నడపబడుతున్నవి. అహంకారం చే మూఢత నొందినవాడు నేనే కారణకర్తనని భావించును. இயல்பான குணங்களால் எங்கும் கர்மங்கள் செய்யப்படுகின்றன. அகங்காரத்தால் அறிவிழந்தவன் தான் காரணகர்த்தா என்று நினைக்கிறான். So this karma is not is by birth. ఈ కర్మం అనేది అది పుట్టుక వలన వచ్చింది కాదు. இந்த கர்மா என்பது பிறப்பின் மூலம் வந்தது. This is by birth. ఈ కర్మం అనేది అది పుట్టుక వలన వచ్చినటువంటి. இந்த கர்மம் நான் தான் சொல்றேன், நான் இப்படி செய்தேன் அப்படி சொல்றாங்கல. Whoever says I did this, I did that. నేనే చేశాను అది చేశాను ఇది చేశాను అంటారు కదా. அதுல என்னது? అదంతా ఏమిటి? அவங்க பர்த் குவாலிட்டிஸ், அவங்க பிறக்கும் போதே இருந்த குணங்களா, పుట్టినప్పుడు వచ్చినటువంటి ఆ గుణముల వల్ల చేస్తున్నటువంటి விதமான கர்மம் எல்லாம் பிறப்பினால் வந்தது. ஸோ அவங்க பிறக்கும் போதே அப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க. పుట్టినప్పుడు అటువంటి గుణం కలిగిన వాళ్ళు பிறக்கும் பொழுதே விதமான குணங்கள். I'm doing this, nobody is doing else. மேல வர வரதுன்னு செய்யலாம் அவங்களாம் இப்படி you cannot say that. It's by your birth quality. ఇదంతా నీ పుట్టుక గుణం వల్ల వచ్చినటువంటిది. எல்லாமே உங்களுடைய பிறப்பின் மூலமாக வந்த குணங்கள். But if somebody says நான் தான் செய்தேன் வேற ஒருத்தரும் வேலை செய்யலன்னு சொன்னாங்கன்னா, ఎవరైనా నేనే చేశాను వేరెవరు చేయలేదు అని అన్నట్లయితే, யாராவது நான் தான் செய்தேன் வேற யாரும் செய்யல என்று சொன்னால், I bring to pass what I think. నేను చెప్పింది అది ఎలాగైనా అది నేను చేసి చూపిస్తాను. நான் சொன்னதை விதமாக நிறைவேற்றுவேன், நான் நினைத்ததை முடிப்பவன், నిరూపిస్తాను. அதை நான் நிரூபிப்பேன். அப்படிப்பட்ட ஆட்களோட மனுஷன் அட்டாச் பண்ணக்கூடாது. అటువంటి వారితో మనం బంధం కలిగి ఉండకూడదు. விதமானவர்களிடம் நாம் பந்தத்தை ஏற்படுத்தக்கூடாது. 34. 34వ శ్లోకం. Attraction and repulsion are rooted in all subjects, sense objects.
ప్రతి ఇంద్రియం యొక్క విషయం నందును రాగద్వేషంలో నిలిచి ఉన్నవి. ஒவ்வொரு இந்திரியத்தினுடைய விஷயத்திலும் விருப்பு வெறுப்புகள் உட்புகுந்து நிற்கின்றன. இந்திரியம்னா அர்த்தம் அறியாது. இந்திரியம்னா என்னது? ఇంద్రియం అంటే ఏంది? 5 புலன்கள். புலன். இந்திரியம் என்றால் 5 புலன்கள். அந்த அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்ஷன் root in all sense objects. எல்லா விதமான இதுலயும் வந்தது. ప్రతి విషయం నందున ఏంటి? எல்லாத்துலயும் நம்முடைய விருப்பு வெறுப்புகள்லாம் இருக்கு. ప్రతి దాంట్లో మన ఇష్టాయిష్టములు అనేవి ఉన్నవి. எல்லா விஷயத்திலும் விருப்பு வெறுப்புகள் உட்புகுந்து நிற்கின்றன. சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். பிகாஸ் யூ ஹேவிங் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல வந்து அந்த விருப்பு வெறுப்பு இருக்கு. ఆగ మన ఇంద్రియం విషయముల మీద ఉన్నప్పుడు వాటి మీద ఇష్టము అయిష్టం అనేది ఉంటున్నది. நமக்கு அந்த ஐம்புலன்கள் இருக்கும் பொழுது விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன. What someone likes he will do, what he doesn't like he will never do. తనకి ఇష్టమైనది చేస్తాడు, తనకి ఇష్టం లేకపోతే చేయడు. தனக்கு இஷ்டமா இருந்தால் செய்வான், இஷ்டமில்லை என்றால் செய்ய மாட்டான். Everybody's nature. అది అందరి యొక్క గుణం. అది எல்லாருடைய குணம். ஜெபம் பண்ணா செய்ய மாட்டான். ప్రార్థన చేయంటే చేయరు. ஜெபம் பண்ண சொன்னால் செய்ய தினமும் இருந்து வச்சா டெய்லி வந்து சாப்பிட்டு போ. தினமும் if you having a feast daily they will come and eat and go. విందు ఇస్తే రోజు వచ్చి భోజనం చేసి వెళ్తారు. தினமும் விருந்து வைத்தால் அதை மட்டும் வந்து சாப்பிட்டு செல்வார்கள். தினமும் சாப்பிடுங்க. தினமும் if you say you come and pray daily they will not be interested. They will not be interested. ஜெபிக்க சொன்னால் ஜெபிக்க மாட்டார்கள். రోజు వచ్చి ప్రార్థన చేయండి అంటే అందులో ఇష్టం ఉండదు. So these are all என்னது அது உங்களுடைய சென்ஸ் ஆப்ஜெக்ட் தான் இருக்கு. ఇవన్నీ ఆ ఇంద్రియం యొక్క విషయంలోనే ఆ కారణంలోనే ఉన్నాయి. இவற்றிலெல்லாம் இந்திரியமான விஷயத்தில் தான் அந்த காரணமா இருக்கிறது. அப்ப நீங்க அந்த இந்திரிய விஷயத்துக்கு கட்டுப்பட்டு புலன்கள் விஷயத்துக்கு கட்டுப்பட்டனால நீங்க இதை விரும்புறீங்க அதை விரும்ப மாட்டேங்கிறீங்க. పంచేంద్రియముల కారణం మీద పట్టుదలగా ఉన్నారు కాబట్టి ఇది చేస్తున్నారు ఒకటి చేయడం లేదు. அந்த இந்திரியத்தினுடைய விஷயத்தில் நீங்கள் பற்றுதலா இருப்பதனால் இது செய்ய மாட்டீர்கள். So here he says man should never be allowed himself to be swayed by them. ఇక్కడ ఏం చెప్పబడిందంటే ఆ మనుషుడు ఎవడును కానీ ఎవడును వాటికి వశుడు కాకుండా గాక వాటి వల్ల ఎవడు పట్టుబడకూడదని చెప్తున్నాడు. அதுக்கு அடுத்ததுலப்பா மனுஷன் ஒருபொழுது రెండు లైన్ కండి அந்த வசனத்துல பாதில திரும்ப அவற்றின் வசமாக செல்லுதல் கூடாது. அவை நிச்சயமாக இவனுடைய விமோசனத்தை தடுக்கும் சத்துருக்கள். முதல்ல முழுசு வாசி. Attraction, repulsion are rooted in all his sense objects. ప్రతి ఇంద్రియం యొక్క విషయమునందును రాగద్వేషములు నిలిచి ఉన్నవి. ஒவ்வொரு இந்திரியத்தினுடைய விஷயத்திலும் விருப்பு வெறுப்புகள் உட்புகுந்து நிற்கின்றன. எல்லா 5 புலன்களுடைய காரியத்திலும் விருப்பு வெறுப்பு இருக்கு. పంచేంద్రియములలో ఇష్టాయిష్టములు అనేవి ఉన్నవి. எல்லா ஐம்புலன்களிலும் விருப்பு வெறுப்புகள் இருக்கிறது. Man should never allow himself to be swayed by them. కానీ ఎవడును వాటికి వశుడు కాకుండాను గాక அவற்றின் வசமாக செல்லுதல் கூடாது. செல்லுதல் கூடாது. వాటిని వశం కాకూడదు, దాన్ని అనుసరించి నడవకూడదు. அவற்றின் வசமாக செல்லுதல் கூடாது. That's what we do. అదే మనం చేస్తున్నాము. அதான் நாம் செய்கிறோம். உங்களுக்கு விருந்துனா will be ready. ఆ విందంటే దానికి రెడీ అవుతాము. விருந்து என்றால் அதற்கு தயாராகுவோம். பட் ஜெபம்னா அங்க ஒருத்தர் அங்க போய் படுத்துக்குவாரு, ஒருத்தர் ராத்திரி தூங்கிக்குவாரு, ஒருத்தர் அங்க போய் வீட்ல படுத்துக்குவான். తన ప్రార్థన అంటే ఒకడు అక్కడనే కూర్చుంటాడు, ఒకడు ఇంట్లో పడుకుంటాడు. ஜெபம் என்றால் ஒருவன் அங்க போய் உட்கார்ந்து கூட ஒருத்தன் வீட்டில். They are all swayed by their senses. వాళ్ళ ఇంద్రియముల వల్ల వాళ్ళు లాక్కెళ్ళబడుతున్నారు. அவர்களுடைய இந்திரியங்களால் அவர்கள் இழுக்கப்படுகிறார்கள். It says man should never allow himself to be swayed by them. వాటి వల్ల మనుషుడు వశపరచబడి ఉండకూడదని చెప్పబడుతున్నది. அவற்றின் மூலமாக மனுஷன் வசப்படுத்தக்கூடாது. Because they are the two principal enemies standing in the way of redemption. అవి నిశ్చయముగా అతని విమోచనకు అడ్డు వచ్చే శత్రువులు. அவை நிச்சயமாக இவனுடைய விமோசனத்தை தடுக்கும் சத்துருக்கள். So இது உன்னுடைய சத்துரு எது? నీ శత్రువు ఏది? உன்னுடைய சத்துரு யார்? Your senses. నీకు పంచేంద్రియములే. உன்னுடைய 5 புலன்கள் தான். அதான் உன்னுடைய சத்துரு. అదే నీకు శత్రువు. அதான் உனக்கு சத்துரு. Because you do what you like and you don't do what you don't like. నీకు ఇష్టమైనది చేస్తున్నావు, నీకు ఇష్టం లేనిది చేయటం లేదు. உனக்கு இஷ்டமானதை செய்கிறாய், இஷ்டமில்லாவிட்டால் செய்ய மாட்டேங்கிறாய். And it's the obstacle in the way of redemption. అదే ఆ విమోచన మార్గంకు అడ్డుపడుతున్నటువంటి కార్యం అది. அது அந்த விமோசனத்தை தடுக்கும் சத்துருக்களாய் இருக்கிறது. What is the satru which is so what is the enemy that standing in the way of redemption? ఆ విమోచనకు అడ్డు వచ్చేటువంటి శత్రువు ఏది? விமோசனத்தை தடுக்கும் சத்துரு என்பது எது? இந்த விமோசனம் சொல்றதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அர்த்தம் against different meanings. విమోచనం అనే మాటకు ఒక్కొక్కరు ఒక్కొక్క వ్యాఖ్యానం ఇస్తున్నారు. விமோசனம் என்ற வார்த்தைக்கு ஒவ்வொருவர் வித்தியாசமான கருத்துக்களை One கொடுக்கிறார்கள். person is self realization. ఒకతనేమో నీ స్వయం నిన్ను నీవే గ్రహించుకోవడం అంటున్నాడు. ஒருவன் உன்னை நீயே கிரகித்துக் கொள்வது என்று சொல்கிறான். One person says அந்த வழி நீ போற வழியில ஒரு தடைன்னு சொல்றான். ఒకతను నువ్వు వెళ్ళే మార్గంలో ఒక అడ్డు అని చెప్తున్నాడు. இன்னொருவன் நீ போகிற வழியில் ஒரு தடை என்று But சொல்கிறான். this is the enemy standing in the way of your redemption. కానీ మనం విమోచనకు వెళ్ళే దారిలో ఇది అడ్డుపడుతున్నటువంటి శత్రువు ఇది. விமோசனத்தை தடுக்கும் சத்துருக்களாய் எது இருக்கிறது? So what is the realization? కాబట్టి ఆ గ్రహింపు ఏమిటి? அங்க புரிந்து கொள்வது People says it is self realization. ఆ జన్లో అది మనల్ని మనం గ్రహించుకోవడం అంటారు. So ஜனங்கள் அதை நாம் புரிந்து கொள்வது என்று சொல்வார்கள். what are you going to realize? నువ్వు ఏం గ్రహించుకోబోతున్నావు? நீ என்ன புரிந்து கொள்ள போகிறாய்? Self realization நான் கடவுள் సెల్ఫ్ రియలైజేషన్ అంటే నేనే దేవుని అనుకోవడమా? நானே கடவுள்னு உணர்ந்துறதா? நானே கடவுள் என்று உணர்வதா?
You realize where you belong. నువ్వు ఎక్కడికి చెందిన వాడని నువ్వు గ్రహించుకుంటున్నావు. நீ எங்கே சேர்ந்தவன் என்று நீ உணர்ந்து கொள்கிறாய். In the Bible it says, బైబిల్లో చెప్పబడినది, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, if one is not born from above, he cannot not go back. ఒకడు పైనుండి జన్మిస్తే తప్ప అతను తిరిగి పైకి వెళ్ళలేడు అని. ஒரு மேலே இருந்து பிறக்காவிட்டால் அவன் மேலே செல்ல முடியாது. So if you are not having the realization not from here or from above, నువ్వు ఇక్కడ ఉంటూ నువ్వు పైకి చెందిన వాడనే గ్రహింపు నీకు రాకపోయినట్లయితే, நீ இங்கே இருந்து கொண்டு நீ மேலே சேர்ந்தவன் என்ற புரிந்து கொள்ளுதல் உனக்கு வராவிட்டால், then you are not going up. నువ్వు తిరిగి పైకి వెళ్ళబోవడం లేదు. நீ மீண்டும் நீ மேலே செல்ல முடியாது. You have to have a realization that you don't belong here. నువ్వు ఇక్కడికి చెందినవాడు కాదనే గ్రహింపు నీకు రావాలి, ఉండాలి. நீ இங்கே சேர்ந்தவன் அல்ல என்று உனக்கு அந்த புரிந்து கொள்ளுதல் வர வேண்டும். நீ அங்கே சேர்ந்தவன் என்றால் தான் உனக்கு அந்த realization నువ్వు வரும். అక్కడికి చెందినవాడుగా ఉంటేనే నీకు ఈ గ్రహింపు వస్తుంది. நீ அங்கே சேர்ந்தவனாக இருந்தால் மட்டும்தான் இந்த If புரிந்து you கொள்ளுதல் join with உனக்கு everybody and say, நானும் அப்படிதான் நானும் அங்கே தான் வந்தேன் நினைச்சிட்டு இருந்தா what can we do? నువ్వు అందరితో కలిసిపోయి నేను అక్కడ చెందినవాడిని అంటే దానికి ఏం చేయగలం? நீ எல்லா இடமும் சேர்ந்து கொண்டு நான் அங்கே சேர்ந்தவன் என்று சொன்னால் உனக்கு எந்த புரிந்து கொள்ளுதல் வரும்? You'll be worrying only about what is going on in this earth and earthly enjoyments, and you'll be only wanting to go and sleep. ఈ లోకంలో ఏం జరుగుతుంది అని చెప్పేసి ఈ లోక ప్రకారమైనటువంటి సుఖములందు ఆశ కలిగి ఉంటే నువ్వు నిద్రపోతుంటావు. இந்த உலக பிரகாரமாக செய்து கொண்டு அதன் மேல் பட்டுக்கொண்டு நீ அது விதமாக தூங்கிக் கொண்டிருப்பாய். If you are born of an eagle, you will want to fly. నువ్వు గ్రద్ద మూలంగా పుట్టినవాడు అయితే నువ్వు ఎగరాలని ఆశపడతావు. நீ கழுகுக்கு பிறந்தாய் என்றால் நீ பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாய். But if you are born of the பூமியில தான் சாதாரண மனுஷனா பிறந்தனா இங்க உலகத்துல இருக்கணும். భూమిలో సాధారణ మనుషులుగా పుట్టినట్లయితే లోకంలోనే ఉండాలి. பூமியில் சாதாரணமாக மனிதனாக பிறந்தால் நீ இங்கே தான் இருக்க வேண்டும். Listen carefully. Redemption. జాగ్రత్తగా వినండి, విమోచన. ஜாகிரதையாக கேளுங்கள். These sense attachments, how do they get the ఈ ఇంద్రియంలోకి ఆసక్తి, how do they get the life from Christ Jesus? వారు ఏ విధంగా జీవనం పొందుకుంటారు? క్రీస్తు నుండి. ஜனங்கள் எவ்வாறு ஜீவனை பெறுகின்றார்கள்? If they get life from Christ Jesus and are born as sons of God, they need not get salvation. వారు క్రీస్తు నుండి జీవం పొందుకొని దేవుని కుమారులై జన్మించినచో వారు రక్షణ పొందుకో అవసరం లేదు. அவர்கள் கிறிஸ்துவினிடமிருந்து ஜீவனை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக பிறந்திருப்பார்கள் என்னால் அவர்களுக்கு ரட்சிப்பு பெற தேவையில்லை. They must get redemption. వారు విమోచన పొందుకోవాలి. அவர்கள் மீட்பு அடைய வேண்டும். So if they are attached to Christ Jesus, they are born of Him. కనుకనే వారు క్రీస్తుతో అంటుకొని ఉండొచ్చో వారు ఆయన వలన జన్మించిన వారు. ஆகவே அவர்கள் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டு இருப்பார்கள் என்றால் அவரால் பிறந்து இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த ரத்தம் இருக்கிறது. They have the blood because they were created only by Christ Jesus. వారు ఆ రక్తంను కలిగి ఉన్నారు ఎందుకనగా వారు క్రీస్తు చేతనే సృష్టింపబడి ఉన్నారు. ஏனென்றால் அவன் கிறிஸ்துவால் தான் சிருஷ்டிக்கப்பட்டவன். They have the blood because then from where will they take blood? అలాగే వారు ఎక్కడ నుండి రక్తంను తీసుకుంటారు? இவர் இருக்கும்போது அவர்கள் எவ்வாறு ரத்தத்தை எடுத்துக்கொள்வார்கள்? They are born in that and they have the name. వారు అందులో జన్మించున్నారు, వారు ఆ పేరును కలిగి ఉన్నారు. அவர்கள் ஆதிலே பிறந்தவர்கள், அவர்களுக்கு நாமம் இருக்கிறது. அதிலே பிறந்தவர். அவர் அதிலேயே பிறந்தவர்கள், But God- அவர்களுக்கு நாமம் இருக்கிறது. But God did not reveal the firstborn. కానీ దేవుడు జ్యేష్ఠ కుమారుని బయలుపరచలేదు. ஆனால் தேவன் முதற் பேரானவரை வெளிப்படுத்தவில்லை. If they know Him, they cannot die. వారు ఆయన ఎరిగి ఉండొచ్చో వారు మరణించనేరారు. அவரை அவர்கள் அறிந்தார்களானால் அவர்கள் சாக முடியாது. For that they must know the particular person. అందుకోసం ఆ నియమింపబడిన వ్యక్తిని వారు ఎరిగి ఉండాలి. அதற்காக அவர்கள் அந்த குறிப்பிட்டவரை அறிய See வேண்டும். what I still comes to tell here is ఉన్నారంటే ஐயா என்ன சொல்ல வருகிறார் the என்றால், bride is coming through the bridegroom, వధువు వర్ణ మూలంగా వచ్చుచున్నది. மனைவி மணவாளன் மூலமாக வருகிறார். but these people, కానీ ఈ జనులు, ஆனால் இந்த the ஜனங்கள், people who follow the Bhagavad Gita and everything, ఈ బోధించ వెంబడించే వాళ్ళు వీళ్ళందరూ இந்த பகவத்கீதையை they do பின்பற்றுகிறவர்கள் not know the person. వాళ్ళ ఆ వ్యక్తిని వాళ్ళు ఎరిగి ఉండాలి. அவர்கள் அந்த ஆளை அவர்கள் They அறிய know the வேண்டும். name, వాళ్ళకి పేరు తెలుసు, அவர்களுக்கு பெயர் they தெரியும். only have to know the person. వాళ్ళ ఆ వ్యక్తినే వాళ్ళు తెలుసుకోవాలి. அந்த ஆளை அவர்கள் அறிய வேண்டும். நமக்கு வந்துட்டு మనకేంది, we know the person, మనకు ఆ వ్యక్తి తెలుసు, நமக்கு அந்த ஆளை தெரியும். we do not know the characters of the family. మన ఆ కుటుంబం యొక్క గుణాత్మలు మనకు తెలియవు. அந்த குடும்பத்தினுடைய குணாதிசயங்கள் தெரியும். Suppose my wife comes from another family, ఇప్పుడు నా భార్య వేరే కుటుంబం నుంచి వస్తుందంటే இப்பொழுது என்னுடைய மனைவி வேற குடும்பத்திலிருந்து வருகிறாள் என்றால் she must come and learn from our family, వచ్చి మా కుటుంబంలో ఉన్న కార్యంలో ఆమె నేర్చుకోవాలి. வந்து எங்களுடைய குடும்பத்தில் உள்ள காரியங்களை அவர் படித்துக் கொள்ள வேண்டும். and then there is a unity. అప్పుడు అక్కడ ఐక్యం ఉంటుంది. அப்பொழுது அங்க ஐக்கியம் இருக்கும். So till that unity comes, there is confusion. ఆ ఐక్యం వచ్చేంత వరకు తికమకనే ఉంటది. இந்த ஐக்கியம் வரும் வரைக்கும் அங்க முரண்பாடுகள் தான் இருக்கும். So that's why it says, that is why we are confused, and as bride members we cannot understand them and they cannot understand us. అందుకనే ఇక్కడ వధువంగస్తులుగా మనం వారిని అర్థం చేసుకోలేము, వారిని మనల్ని అర్థం చేసుకోలేరు. மனவாட்டி அங்கத்தினர்களாக நாம் அவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களும் நம்மை புரிந்து கொள்ள முடியவில்லை. So the people who are for all over India, భారతదేశం అంతటా ఉన్నటువంటి జనులు, இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா ஜனங்களும்
There are many people who are following the Bhagavad Gita. భగవద్గీత నమ్మించే వారు అనేకులు ఉన్నారు. பகவத்கீதையை பின்பற்றுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். They know the Father. వాళ్ళకు తండ్రి తెలుసు. அவர்களுக்கு பிதா தெரியும். They are of the family. They are of the blood. వాళ్ళ కుటుంబం చెందిన వాళ్ళు, వాళ్ళ రక్తంలో కలిగి ఉన్నారు. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ரத்தத்தை But we as the bride, కానీ మనం వధువుగా, நாம் மனைவாட்டியாக, we have to understand the family matters. మనం ఆ కుటుంబం యొక్క కారణం మనం అర్థం చేసుకోవాలి. நாம் அந்த குடும்பத்தினுடைய காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். That's the time now. అదే ఇప్పుడున్న సమయం. அதான் இப்பொழுது இருக்கிற நேரம். So attraction, repulsion are rooted in all senses objects. ప్రతి ఇంద్రియం యొక్క విషయంలో రాగద్వేషంలో నిలిచినవి. புலந்தளிய பொருள்கள் எல்லாவற்றிற்கும் விருப்பு வெறுப்பு என்பவை உள்ளன. Then attraction, repulsion are whose enemies? అలాగైతే ఆ రాగద్వేషములు, ఇష్టాయిష్టములు ఎవరికి శత్రువులు? அப்படி என்றால் விருப்பம் வெறுப்பும் எவருடைய சத்துருக்கள்? They are the enemies of our redemption. అవి మన విమోచనకు శత్రువులు. அவைகள் நம்முடைய மீட்புக்கு எதிரிகள். We want to do what we like and we don't want to do what we don't like. ఇష్టమైనది చేయాలని ఇష్టపడుతున్నాం, ఇష్టం లేనిది చేయకూడదు అనుకుంటున్నాం. இஷ்டமானதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம், இஷ்டமில்லாததை செய்ய வேண்டாம் என்று But நினைக்கிறோம். God makes us do what we don't like. కానీ దేవుడు ఏంటంటే మనకి ఏది ఇష్టం లేదో అదే చేయాలని దేవుడు చెప్తున్నాడు. God makes us do it. మనం అది చేసేలా చేస్తున్నాడు. தேவனுடைய சித்தம் என்னவென்றால் நாம் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை தான் அவர் செய்ய வைப்பார். Arjuna did not want to kill. అర్జునుడు చంపడానికి ఇష్టపడలేదు. அர்ஜுனா அங்கே கொல்ல முயற்சிக்கவில்லை, But he wants, விரும்பவில்லை. but God wants him to do that. కానీ దేవుడు అతను అది చేసే విధంగా దేవుడు చేస్తున్నాడు. ஆனால் அதை செய்யும் விதமாக தேவன் செய்கிறார். So that's what we must do. God will make you do what you don't like, and then we have to get ready for that. అందుకని మనకి ఇష్టం లేని దాన్ని దేవుడు చేసేలా చేస్తున్నాడు కాబట్టి మనం దానికోసం సిద్ధంగా ఉండాలి. நமக்கு விருப்பமில்லாததை தேவன் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்பதால் அதற்காக நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். I might have never had an idea that I should have a Lagari Nagar and I must do preaching. అదొక లయన్ నగర్ ఒకటి ఇలా తయారు చేయాలి, నేను ప్రసంగం చేయాలనేది ఎప్పుడు కూడా నాకు ఇష్టం లేని కార్యము. இந்த லயநகர் என்பதை உரைக்கொண்டு விதமாக பிரசங்கிப்பது எனக்கு பிடிக்காத காரியம். One thing which I never wanted to do, never wanted to be a preacher. నేను ఎప్పుడు కూడా ప్రసంగం చేయాలని ఎప్పుడు నేను ఇష్టపడింది లేదు. நான் பிரசங்கம் செய்ய வேண்டும் எப்பொழுதும் விரும்பவில்லை. Whenever I used to speak something, I used to slip away and go off. ఎప్పుడు మాట్లాడమని చెప్పినా ఎలాగో అలా తప్పించుకునేవాడిని. ஐயா எப்பொழுதும் பேச சொல்லும் பொழுது நான் தப்பித்துக் கொள்வேன். ஏதோ ஒரு சொல்லிவிட்டாரு, தயவு பிக பெரிய பிரீச்சர் அவன்னு சொல்லிட்டாரு. అప్పుడు దైవ పెద్ద గొప్ప ప్రసంగికుడికి వస్తున్నాడు అని చెప్పేసి అయ్య గారు దగ్గర చెప్పారు. தயவு ஒரு பெரிய பிரசங்க அவன் என்று ஒரு இடத்தில் ஐயா சொல்லிட்டாரு. அப்போ என்னது தப்பிக்க முடியல, அவ்வளவுதான் முடிஞ்சு. తప్పించుకోలేకపోయాను అంతే. அப்பொழுது தப்பிக்கவில்லை. I have to take up the whole responsibility of projecting Aya's message. అయ్య గారి సందేశమును అందరికి చెప్పే విధంగా గొప్ప బాధ్యతను నేను తీసుకోవాల్సి వచ్చింది. ஐயாவுடைய செய்தியை எல்லாவற்றிற்கும் சொல்லும்படியாக ஒரு பெரிய பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டியது. So your own attraction and repulsion has to be quashed. మన యొక్క సొంత ఇష్టాయిష్టములు అనేవి అక్కడ ఏం లేకుండా పోవచ్చున్నవి. நம்முடைய வேண்டும். ఇష్టాయిష్టములు అనేవి ఏం లేకుండా పోవాలి. விருப்பம் இல்லாமல் போய்விட்டது. Then only God can use you. అప్పుడే దేవుడిని ఉపయోగించగలడు. அப்போதுதான் தேவன் உங்களை உபயோகிக்க முடியும். If you doing what you like and if you stop from doing what you don't like, God cannot use you. నీకు ఇష్టమైనది నువ్వు చేస్తూ ఇష్టం లేనిది చేయకుండా ఉంటే దేవుడు నిన్ను ఉపయోగించలేడు. உனக்கு இஷ்டமானதை செய்து கொண்டு இஷ்டமில்லாததை செய்யவிட்டால் தேவன் உங்களை உபயோகிக்க முடியாது. You must not be attached, not repulsed. మరి అదేంటి, దానికి అంటుకొని ఉండకూడదు, దానికి ఆసక్తి అనాసక్తి కలిగి ఉండకూడదు. நீங்க அதுக்கு ஒட்டி கொண்டு இருக்க கூடாது. వాంఛింపకూడదు, ద్వేషింపనకూడదు. நீங்கள் விருப்பமுடையவர்களாகவோ வெறுப்பு உடையவர்களாகவோ இருக்கக்கூடாது. First you must control your senses. మొదటిగా మీరు మీ యొక్క ఇంద్రియముఖ విషయంలో మీరు అదుపులో ఉంచాలి. முதலாவதாக உங்களுடைய இந்திரிய விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். And kill this evil thing which obstructs jnana. ఆ తర్వాత జ్ఞానం చేత ஞானத்தை அடையக்கூடிய காரியங்களுக்கு எதிராக இருக்கிறது நீங்கள் கொல்ல வேண்டும். சரி, நான் சொல்லிட்டு தமிழ் சொல்லுப்பா. இது ஞானத்தை நிர்குண பிரம்மாவையோ அப்சல்யூட் பிரம்மாவையோ அறியறதுக்கு தடையா இருக்கிறதெல்லாம் நீக்க வேண்டும். నిర్గుణ బ్రహ్మ, సద్గుణ బ్రహ్మ, దానికి అడ్డుగా ఉన్నటువంటి కార్యమును మీరు నాశనం చేయాలి. వాట్ ఇస్ నిర్గుణ బ్రహ్మ? నిర్గుణ బ్రహ్మం అంటే ఏమిటి? నిర్గుణ బ్రహ్మం என்றால் என்ன? That is knowledge of the Brahma, absolute from Brahma. Na enadhu முதல் பிரானவர். బ్రహ్మ గురించిన జ్ఞానం అంటే అది జ్యేష్ఠ కుమారుడిది. బ్రహ్మను குறித்த ஞானம் என்னது? முதல் பிரானவனை குறித்தது. What is Sakara Brahma? ఆకార బ్రహ్మ అంటే ఏమిటి? సాకార బ్రహ్మ. సాకార బ్రహ్మం என்றால் என்ன? Is manifest divinity. வெளிப்படுகிறார் இல்லையா? நம்மட்ட பூமியில நமக்கு வெளிப்பட்டார். அது வந்து కనబడ్డాడు కదా, భూమి మీద మనకు కనబడ్డాడు కదా, అది நமக்கு காணப்பட்டது வந்து சாகார பிரம்மம். நல்லா கவனிச்சுக்கணும். நிர்குண பிரம்மனா నిర్గుణ బ్రహ్మ అంటే నిర్గుణ బ్రహ్మం என்றால் వైట్ లైట్, తెల్లటి వెలుగు. அது வெள்ளையான ஒரு வெளிச்சம். அது வந்து நம்ம அது this is
next to the unseen God. అది కనబడని దేవునికి తర్వాత అయినటువంటి వాడు. அது காணப்பட தேவனுக்கு அடுத்தபடி சாக்கார பிரம்மன்னா సాకార బ్రహ్మ అంటే சாக்கார பிரம்மம் என்றால் வெளிப்படுகிற கடவுள். బహిరంగపడుతున్నటువంటి దేవుడు. வெளிப்படுகிற கடவுள். So we must know to differentiate both and understand both. ఆ రెండింటిని మనము వ్యత్యాసపరచడం తెలియాలి, రెండింటిని మనం గ్రహించుకోవాలి. இரண்டையும் வித்தியாசப்படுத்த தெரிய வேண்டும். And we must find out the things which obstruct that knowledge. ఆ యొక్క జ్ఞానమును ఏదైతే అడ్డుపరుస్తుందో దాన్ని మనం తీసేసేయాలి. அந்த ஞானத்தை எது தடுக்கிறதோ அதை நாம் எடுத்து போட So வேண்டும். what do we have to kill? కాబట్టి మనం దేన్ని చంపేయాలి? அதை நாம் எதை கொல்ல வேண்டும்? Kill everything which obstructs the way to know the absolute. ఆ యొక్క ఆ జ్ఞానంను తెలుసుకునేటటువంటి దాన్ని ఏదైతే అడ్డుపరుస్తుందో దాన్ని మనం నాశనం చేయాలి. அந்த ஞானத்தை அறிவதற்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதெல்லாம் நாம் எடுத்து போட வேண்டும். Nirguna Brahma is not Jesus. నిర్గుణ బ్రహ్మ అనేది యేసు కాదు. நிர்குண பிரம்ம என்றால் இயேசு அல்ல. Nirguna Brahmana காணப்படாத தேவன் கிடையாது. నిర్గుణ బ్రహ్మం అంటే కనబడని దేవుడు కాదు. நிர்குண பிரம்மம் என்றால் காணப்பட தேவன் அல்ல. Christ Jesus is the Nirguna Brahma. క్రీస్తు యేసే నిర్గుణ బ్రహ్మము. கிறிஸ்துவே நிர்குண பிரம்மம். Knowledge of the Sakara Brahma is manifest divinity. విజ్ఞానం అంటే సాకార బ్రహ్మం గురించి తెలియ లేదా బహిరంగమైన దైవికము. விஞ்ஞானம் என்றால் சாகார பிரம்மம் அல்லது அவதாரமான வெளியரங்கமான தெய்வீகம் என்பதாகும். So that's why we have to understand. అదే మనం అర్థం చేసుకోవాలి. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். So to get knowledge, కావున జ్ఞానం పొందుకొనుటకై ஞானம் பெற்றுக்கொள்வதற்காக you have to kill everything which obstructs the way. మీరు మార్గంలో అడ్డువచ్చే సమస్తమును నిర్మూలింపవలసి ఉన్నది. உங்கள் வழியில் எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கள் கொண்டு போட வேண்டும். Firstly, knowledge of knowing the absolute. మొదటిగా సర్వాత్మను ఎరుగు జ్ఞానము. முதலாவதாக காணக்கூடாத தேவனை அறிவதற்கு Absolute na enadu we போட்டுருக்க காணக்கூடாது. First of all, knowledge of the knowing of the absolute. முதலாவது பரிபூர்ணரை அறியும் அறிவு. Secondly, knowledge of the Sakara Brahma. రెండవది సాకార బ్రహ్మం యొక్క జ్ఞానము. இரண்டாவது சாகார பிரம்மம் அல்லது வெளியரங்கமான தெய்வீக. Firstly, to know the unseen God, you have to get rid of all the worldly desires. మొదట కనబడని దేవుని ఎరుటకై మీరు ఈ లోక ఆశలన్నిటిని తొలగించవలసి ఉన్నది. முதலாவது காணக்கூடாத தேவனை அறிவதற்கு எல்லா உலக ஆசைகளையும் அழிக்க வேண்டும். After that, what will you find? దాని తర్వాత మీరు ఏం కనుగొంటారు? அதன் முன்னர் நீங்கள் எதை காண்பீர்கள்? Vijnanam. విజ్ఞానము. விஞ்ஞானம். What is Vijnana? జ్ఞానం అంటే ఏమిటి? விஞ்ஞானம் என்றால் என்ன? Knowledge of the Sakara Brahma సాకార బ్రహ్మం గురించినటువంటి జ్ఞానం. or manifest சாகார divinity. பிரம்மம் அல்லது தெய்வீக அவதாரத்தை குறித்த அறிவு. Both are spoken as of different. రెండు వ్యత్యాసంగా చెప్పబడుతున్నవి. இரண்டும் வித்தியாசமாக கூறப்படுகிறது. Knowledge of the Nirguna Brahma and manifest divinity are the same. నిర్గుణ బ్రహ్మం యొక్కయో బహిరంగమైన దైవికం యొక్క జ్ఞానం ఒకటే. நிர்குண பிரம்மத்தையும் வெளியரங்கமான தெய்வீக அவதாரத்தையும் அறிவது ஒன்றே. Unrevealed and revealed. బయలుపరచబడినది வெளிப்படுத்தப்படாதது வெளிப்படுத்தப்பட்டது. First born is வெளிப்படுத்தப்படாதது. జ్యేష్ఠ కుమారుడు బయలుపరచబడినది. முதல் பிறந்தவர் வெளிப்படுத்தப்படாதது. சக்கர பிரம்ம நம்மட்ட வந்து வெளிப்படுத்துறாரு இல்லையா? సాగర బ్రహ్మ అంటే మన యొద్దకు వచ్చి బహిరంగపరచుకున్నాడు కదా. சாகர பிரம்மம் நம்ம இடத்துல வந்து வெளிப்படுத்தினது வெளிப்படுத்தப்பட்டது. First of all, you come to God. మొట్టమొదట మీరు దేవుని యొద్దకు వస్తున్నారు. முதலாவது நீங்கள் தேவன் அண்டைக்கு வருகிறீர்கள். And the God are unseen God. దేవుడు అంటే కనబడని దేవుడు. தேவன் என்றால் யார்? காணப்படாத தேவன். Then when you go deeper, తర్వాత మీరు ఇంకా లోతుగా వెళ్ళేటప్పుడు அதன் பின் மேலும் ஆழமாக நீங்கள் செல்லும் then you will பொழுது get the manifest divinity. మీరు బహిరంగమైన దైవికమును పొందుకుంటున్నారు. நீங்கள் வெளிரங்கமான தெய்வீகத்தை அறிகிறீர்கள். That is the Lord God. అదే ప్రభువైన దేవుడు. அதுதான் தேவனாய So கர்த்தர். இந்த வெளிப்பாடுலாம் நம்ம எல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சாதான் பகவத்கீதையிலும் ரொம்ப அழகாக தேவத்துவத்தை பற்றி அழகா சொல்லியிருக்கு. ప్రత్యక్షత గురించి మనం సరిగ్గా గ్రహించుకుంటేనే భౌతికతలో కూడా దైవత్వం గురించి చాలా మంచిగా చెప్పబడి ఉన్నది. இந்த வெளிப்படுத்தலை குறித்து நாம் அறிந்து கொண்டால்தான் இந்த பகவத்கீதையில் தெய்வத்துவத்தை குறித்து தேவத்தை குறித்து சொல்லப்பட்டு கண்டுகொள்வீர்கள். சொல்லப்பட்டதை கண்டுகொள்வீர்கள். So you must understand. మీరే అర్థం చేసుకోవాలంటే நீங்கள் என்ன அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் First of all, everybody knows there is a God. ఆటోమేటిక్ గా దేవుడు అన్నవాడు ఒకడు ఉన్నాడని అందరూ తెలుసు. முதலாவதாக தேவன் என்பவர் இருக்கிறார் என்று எல்லாருக்கும் தெரியும். Then you go deeper. ఇంకా లోతుగా వెళ్ళినప్పుడు இன்னும் ஆழமாக செல்லும் பொழுது You come to know the manifest divinity, the Sakara Brahma. బహిరంగపరచబడిన సాకార బ్రహ్మం గురించి తెలుసుకుంటున్నాం. வெளிப்படுத்தப்பட்ட அந்த சாகார பிரம்மத்தை குறித்து அறிகிறோம். Then after knowing through him, ఆయన మూలంగా తెలుసుకున్న తర్వాత அவர் மூலமாக அறிந்து கொண்ட பின்பு you know the Nirguna Brahma. ఆ నిర్గుణ బ్రహ్మ You know the first born. First born யாரு? நிர்குண பிரம்மத்தை குறித்து இவர் தான் வந்து first born யாருன்னு வெளிப்படுத்துறாரு. ஐயா தான் வந்து வெளிப்படுத்தினார் first born. జ్యేష్ఠ కుమారుడును బయలుపరుస్తున్నారు. ஐயா வந்துதான் அந்த முதற் பிறவனை குறித்து வெளிப்படுத்தினார். So now you were telling about sacrifice. బలి గురించి చెప్పాము. பலி குறித்து சொன்னோம். ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி முடிச்சிடுறேன். 2-3 మాటలు మాత్రం చెప్పి ముగిస్తాను. 2-3 வார்த்தைகள் மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். You know what is sacrifice? బలి అంటే ఏమిటి? பலி என்றால் என்ன? In what way can you sacrifice? మీరు ఏ విధంగా బలి చెల్లించవచ్చు? நீங்கள் எந்த விதத்தில் பலியை செலுத்த முடியும்? Last week I was telling something about not living for yourself. పోయిన వారం మన కోసం మీకోసం మీరు జీవించకూడదు అనేది మాట్లాడాను. சென்ற வாரம் நீங்கள் உங்களுக்காக வாழக்கூடாது என்று என்பதை குறித்து சொன்னேன். Life in Lahari Nagar is like
a small training for that. ఆ లెహనర్లో ఉన్న జీవితం అనేది దానికైనా ఒక చిన్న శిక్షణ లాంటిది. லெஹனரில் இருக்கிற பயிற்சி என்பது அதற்கேற்றமான ஒரு பயிற்சியாக இருக்கும். But every time you have to remember the supreme sacrifice which was done before the foundation of the world. ప్రతిసారి జగత్పునాథ ముందు చేయమన్న ఆల్బర్ని మనం జ్ఞాపకం చేసుకోవాలి. எல்லா நேரத்திலும் உலகத்தொடருக்கு முன் அடிக்கப்பட்ட அந்த யாகத்தை குறித்து நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி நினைக்க முடியும்? அது எல்லாம் మనం తలంచుకోగలం. அதை விதமாக சும்மா வாயில ஆதிபலின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஊர்க்கா நோர்తో ఆదిబలి అంటే అలా జ్ఞాపకం చేసుకోగలమా? வாயால் ஆதிபலி என்று சொன்னால் அது we have to meditate on all what happened during the ఆదిబలి. ఆదిబలి సమయంలో ఏమేమంతా జరిగిందో దాని అంతటిని మనం ధ్యానం చేయాలి. ஆதிபலி காலத்தில் என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நாம் நினைத்துக் கொள்ள If வேண்டும். someone is given power, he will never relinquish it. ఎవరికైనా ఏదైనా ఒక అధికారం ఇవ్వబడితే దాని నుంచి దిగి రాడు. யாருக்காவது ஏதாவது அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அதிலிருந்து இறங்கி வர மாட்டார்கள். But కానీ ஆனால் firstborn, జ్యేష్ఠ కుమారుడు முதல் பேரானவர் he was ready to relinquish himself and give his man as a sacrifice. అదంతా విడిచిపెట్టేసి తన తాను ఇవ్వడానికి అతను సిద్ధమయ్యాడు. தன்னைத்தான் தாழ்த்தி அவரை கொடுப்பதற்கு முன் வந்தார். Then how, if you are born there, then how should you be? నువ్వు అక్కడ పుట్టినట్లయితే నువ్వు ఏ విధంగా ఉండాలి? நீ அங்கே பிறந்தாய் என்றால் நீ எவ்விதமாக இருக்க You வேண்டும். should be able to relinquish yourself. నీవు స్వయం నీ స్వయంనంతా నువ్వు తీసేసుకొని உன்னுடைய சுயத்தை எல்லாம் எடுத்துவிட்டு You must be ready for that. దానికోసం మీరు సిద్ధంగా ఉండాలి. அதற்காக நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். அப்படி நீங்க தியானம் பண்ணாதான் your use of meditating. అలాగే మీరు ధ్యానం చేస్తేనే మీరు ధ్యానం చేయడంలో ప్రయోజనం ఉంది. விதமாக தியானம் செய்தால் நீங்கள் தியானம் செய்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. So that is the real ஞானம். అదే నిజమైనటువంటి జ్ఞానము. அதுதான் உண்மையான ஞானம். Now, there was a man, there was a place called Nuremberg. న్యూరెంబర్గ్ అనే ఒక స్థలం ఉండింది. న్యూరెంబర్గ్ என்று ஒரு இடம் இருக்கிறது. I think it's in Germany. ఆ జర్మనీలో అనుకుంటాను. அது ஜெர்மனில இருக்கிறது. Those days they were all not very well to do. ఆ రోజుల్లో అందరూ అంత వసతిగా ఉన్న వాళ్ళు కాదు. அந்த காலத்தில் அநேகர் வசதியானவர்கள் அல்ல. Then they were living this a family was living in a village near Nuremberg. ఈ కుటుంబం వాళ్ళు అక్కడ న్యూరెంబర్గ్ అనే ஊருக்கு దగ్గరలో జీవించేవాళ్ళు. இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த நியூரம்பர்க் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வசித்தவர்கள். The father had 10 children. ఆ తండ్రికి 10 మంది పిల్లలు. ஒரு தந்தைக்கு 10 பிள்ளைகள். And he used to work 18 hours a day to maintain the family. ఆ కుటుంబంలో అతను పోషించడానికి రోజుకు 18 గంటలు పని చేసేవాడు. அவர்கள் குடும்பத்தை நடத்துவதற்காக தினமும் 18 மணி நேரம் வேலை செய்வார். And then తర్వాత two of his children, అతని పిల్లలలో ఇద్దరు, அவர்களுடைய பிள்ளைகளில் 2 பேர், the brothers, they wished that they should go and study somewhere in a college. ఆ సహోదరులు ఇద్దరు తమ ఎక్కడో దూరం వెళ్ళేసి ఒక కాలేజీలో చదవాలని చెప్పేసి వాళ్ళు ఆశపడ్డారు. 2 பிள்ளைகள் தூரத்தில் எங்கேயாவது சென்று காலேஜ் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். They wanted to know drawing course. వాళ్ళు అక్కడ డ్రాయింగ్ కోర్స్ నేర్చుకోవాలని చెప్పేసి వాళ్ళు ఇష్టపడ్డారు. அவர்கள் டிராயிங் கோர்ஸ் படிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். Then they made the father cannot afford it. అప్పుడు దానికి తండ్రి సాయం చేయలేడు. அதற்கு அவருடைய தந்தை உதவி செய்ய முடியவில்லை. Because our family, to maintain his family itself, he was not able to. అతని కుటుంబాన్ని పోషించడానికి అది అతనికి కష్టంగా ఉండింది. அவருடைய குடும்பத்தை போஷிப்பதற்காகவே அவனுக்கு கஷ்டமாக So இருந்தது. these two brothers, అప్పుడు ఈ ఇద్దరు సహోదరులు அப்பொழுது இந்த 2 they made a சகோதரர்கள் decision. వాళ్ళు ఒక తీర్మానం తీసుకున్నారు. ஒரு திருமணத்தை எடுத்துக்கொண்டார்கள். One will go to study in the academy for 4 years. ఒక అతనేమో అక్కడ చదువుకోవడానికి ఒక 4 సంవత్సరాలు చదువుకోవడానికి అక్కడికి వెళ్తాడు. ஒரு சகோதரன் அங்கே படிப்பதற்கு 4 வருஷம் போவான். அடுத்தவன் வந்து he will work in the mine. ఇంకో అతను ఆ 4 సంవత్సరాలు ఒక గనిలో పని చేస్తాడు. இன்னொருவன் அந்த குகையிலே வேலை செய்ய போவான். சுரங்கம், சுரங்கத்தில் வேலை செய்ய போவான். சுரங்கம் என்னது? அங்க அந்த காலத்துல வந்து இந்த நிலக்கரியெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. அந்த காலத்து மாதிரி மிஷின்லாம் கிடையாது. ఇప్పుడు కాలంలో మిషన్ లేవు. ఆ కాలంలో ఈ యొక్క బొగ్గంతా தவை తీసేవాళ్ళు. அந்த காலத்தில் சுரங்கத்தை எல்லாம் தோண்டி தான் எடுப்பார்கள். மிஷின் எல்லாம் கிடையாது. அவன் 4 வருஷம் படிச்சு முடிச்ச பிறகு, అతను 4 సంవత్సరాలు చదివి ముగించిన తర్వాత 4 வருஷம் படித்து முடித்த பிறகு he will come back and work in the mines, and this boy will go and work study for 4 years. ఇక్కడ ఇక బొగ్గు గన్ను అతను పని చేయాలి. ఈ అబ్బాయి వెళ్ళి అక్కడ 4 సంవత్సరాలు అతను చదువుకోవాలి. அவன் வந்து இங்கே சுரங்கத்தில் வேலை செய்ய வேண்டும். இங்கே வேலை பார்த்தவன் அங்கே போய் படிக்க வேண்டும். So they made an agreement like that. వాళ్ళు ఆ విధంగా ఒప్పందం చేసుకున్నారు. அவர்கள் அவிதமாக ஒப்பந்தம் What is எடுத்துக்கொண்டார்கள். the agreement? What is the agreement? ఒప్పందం అంటే ஒப்பந்தம் என்றால் என்ன? 4 years one brother will work in the mines and other brother will study. 4 సంవత్సరాలు ఒక అతను బొగ్గు గన్ను పని చేస్తాడు. ఇంకో సోదరుడు చదువుకోవాలి. 4 வருடம் ஒருவன் சுரங்கத்தில் வேலை செய்ய வேண்டும். இன்னொருவன் படிக்க வேண்டும். Next year the other brother will work in the mines and the other fellow will go and study. మరుసటి 4 సంవత్సరాలు అతను వచ్చి సొరంగంలో పని చేయాలి. ఇతను వెళ్ళి అక్కడ 4 సంవత్సరాలు చదువుకోవాలి. அடுத்த வருடம் படித்தவன் இங்கே சுரங்கத்தில் வேலை செய்ய வேண்டும். இங்குள்ளவன் அங்கே போய் படிக்க வேண்டும். Then they make a decision who will go to work study first. అప్పుడు వాళ్ళకు తీర్మానం చేయాల్సి వచ్చింది ఎవరు మొదటి వెళ్ళి చదువుకోవాలి అని. அப்பொழுது அவர்கள் தீர்மானம் எடுக்க வேண்டியதா இருந்தது. யார் முதல்ல போய் படிக்க வேண்டும் என்று. So they made a toss. అప్పుడు వాళ్ళు అక్కడ
టాస్ వేశారు. அப்பொழுது அவர்கள் அங்கே டாஸ் போட்டார்கள். The person who wins the toss will go to study first and the other will go to the mines. ఆ టాస్ ఎవరు గెలుస్తారో వాళ్ళు ముందు చదువుకోవడానికి వెళ్తారు, మిగతా వాళ్ళు ఇక్కడ పని చేయడానికి గనికి వెళ్ళాలి. அந்த டாஸை ஜெயித்தவர்கள் படிக்க செல்ல வேண்டும், தோற்றவர்கள் இங்கே சுரங்கத்தில் வேலை செய்ய வேண்டும். And then అప్పుడు they made the toss. అప్పుడు అలాగ వాళ్ళు నాణ్యం వేశారు. அப்பொழுது நாணயம் போட்டார்கள். The person who won the toss was called Albrecht Dürer. అక్కడ ఒక నాణ్యం వేసినప్పుడు ఆ టాస్ గెలిచిన అతను Albrecht Dürer. ఆల్బ్రెస్ట్ డూరర్. அந்த டாஸை ஜெயித்தவன் Albrecht Dürer. டூரர். அடுத்த சகோதரன் பேர் ஆல்பர்ட். అతను ఇంకో సోదరుని పేరు ఆల్బర్ట్. இன்னொரு சகோதரன் பேர் ஆல்பர்ட். So Albrecht Dürer went to the college. ఆల్బర్ట్ డూరర్ కాలేజీకి వెళ్ళాడు. ஆல்பிரட் டூரர் வந்து காலேஜுக்கு சென்றார். Albert went to the mines. ఆల్బర్ట్ ఏమో గనికి వెళ్ళాడు. ஆல்பர்ட் சுரங்கத்திற்கு சென்றார். So this Albrecht Dürer, he was studying in the college. He became very famous. ఆల్బర్ట్ డూరర్ అతను కాలేజీలో చదివి చాలా ప్రసిద్ధి పొందాడు. ஆல்பிரட் டூரர் என்பவர் காலேஜுக்கு சென்று பிரசித்தி அடைந்தார். His drawings and his pictures became very famous. అతని యొక్క చిత్రపటాలు, అతని వేసిన పటములన్నీ కూడా ఎక్కువ ప్రసిద్ధి చెందాయి. அவர் வரைந்த படங்கள் எல்லாம் அநேக பிரசித்தி அடைந்தது. இது உண்மையான கதை. ఇది నిజమైన కథ, జరిగిన సంఘటన. இது உண்மையாக நடந்த நெட்ல ஆல்பிரட் டியூரர் போட்டு பாருங்க. ఆల్బ్రెహ్ట్ డూరర్ అని మీ నెట్ లో వేసి చూడండి. ஆல்பிரட் டூரர் ALBRCH ன்னு வரும். ஆல்பிரட் டியூரர் போட்டு பாத்தீங்கன்னா ALBRECH அவருடைய படங்கள் எல்லாம் அதுல வரும். ఆల్బ్రెహ్ట్ డూరర్ అని వేస్తే అతను వేసిన ఆ చిత్రపటాలు అక్కడ గీసిన పటాలన్నీ వస్తాయి. ஆல்பிரட் டூரர் என்று போட்டால் அவர் வரைந்த படங்கள் எல்லாம் வரும். உலகத்துல உள்ள எல்லா மியூசியத்திலும் அவர் படம் இருக்கும். లోకంలో ఉన్న ప్రతి మ్యూజియం లోనూ ఆయన యొక్క పటాలు ఉంటాయి. உலகத்தில் இருக்கிற எல்லா மியூசியத்திலும் அவருடைய படம் இருக்கும். After 4 years 4 సంవత్సరాల తర్వాత 4 வருடம் பிறகு he came to back his house. అతను తిరిగి తన ఇంటికి వచ్చాడు. மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு வந்தார். And then తర్వాత in the night they were all dining. అప్పుడు రాత్రి వాళ్ళందరూ కలిసి భోజనం చేస్తున్నారు. அந்நேரம் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். The other brother was sitting on the other end of the table. ఒక సోదరుడు ఇంకో సోదరుడు టేబుల్ Albert was ஆல்பர்ட் வந்து அந்த டேபிளுடைய இன்னொரு மறுபுறத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். and then this Albrecht said, ఆల్బ్రెస్ట్ చెప్పాడు, ஆல்பர்ட் சொன்னார், brother, సోదరుడా, சகோதரனே, now this is your turn to go. ఇప్పుడు ఇది నువ్వు వెళ్ళడానికి అయినటువంటి సమయం. நீ செல்ல வேண்டிய நேரம் இது. For you to go and study. నువ్వు వెళ్ళి చదువుకోవడానికైన సమయం ఇది. நீ சென்று படிக்க வேண்டிய நேரம் இது. And this brother is starting here, tears in his eyes. Albert. అప్పుడు అతని సోదరుడు ఆల్బర్ట్ కు కళ్ళ నుంచి నీళ్లు గారాయి. அப்பொழுது அந்த அவனுடைய சகோதரன் ஆல்பர்ட்டுக்கு கண்ணீர் வந்தது. And he said, no, I'm not going. అతను చెప్పాడు, నేను పోనని చెప్పాడు. அப்பொழுது அவன் சொன்னான், நான் போக மாட்டேன் என்று. Why? ఎందుకు? எதற்கு? And he was just crying. అలా ఏడుస్తూనే ఉన్నాడు. விதமாக அழுது கொண்டே இருக்கிறான். And then he said, అప్పుడు అతను చెప్పాడు, அப்பொழுது அவன் சொன்னான், I cannot go. నేను వెళ్ళలేను. நான் போக முடியாது. Then he showed his hands. అతను తన చేతులను చూపించాడు. அவனுடைய கையை காட்டினான். He's shaking, ఆ చేతులు వణుకుతున్నాయి. கையெல்லாம் நடுங்குகிறது. full of scars. ఆ పూర్తిగా గాయాలతో ఉన్న చేతులు. எல்லாமே காயமாய் Cannot even hold a cup of soup. ఒక కప్పు సూప్ కూడా అతను లేపలేడు. அவனுடைய ஒரு கப்பை கூட தூக்க முடியாது. அப்படிப்பட்டு இருக்கும்போது then I cannot go and do some drawing. అలా ఉన్నప్పుడు నేను వెళ్ళి ఇక చిత్రపటాలు నేను గీయలేను అన్నాడు. அப்படி இருக்கும்போது நான் போய் படம் வரைய முடியாது என்று சொன்னான். So then he refused the offer. అలాగా వెళ్ళేటువంటి కార్యంలో అతను వెళ్ళనని తిరస్కరించాడు. அவன் போக வேண்டிய காரியத்தை அவன் போக மாட்டான் என்று சொன்னான். Then this brother, అప్పుడు ఈ సహోదరుడు இந்த சகோதரன் he drew a picture of hands. అతను ఆ చేతుల యొక్క చిత్రపటం ఒకటి గీశాడు. அவனுடைய கையை இப்படி வச்சு ஒரு படம் வரைஞ்சார். అతను చేయిని ఇలా పెట్టి ఒక పటం గీశాడు. அவனுடைய கையை இப்படி வைத்து ஒரு படத்தை வரைந்தார். அதுக்கு பேர் வந்து த ஹேண்ட்ஸ் ன்னு போட்டார். దానికి పేరు ద హ్యాండ్స్ అని వేశాడు. கைகள். చేతులు. அதுக்கு பேரு கைகள் என்று யாரு? போட்டார். ఎవరు? இந்த படம் வரைகிற பையனுக்கு உதவி செய்த கரங்கள். ఆ యొక్క పటం గీయడానికి సాయం చేసినటువంటి చేయిలు. இந்த படம் வரைபவனுக்கு உதவி செய்த கரங்கள். And everywhere இந்த ஆல்பிரட் டியூரருடைய படங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ, ఇక ఆల్బ్రెహ్ట్ డూరర్ యొక్క ఆ ఫోటోలు చిత్రపటాలు ఎక్కడెక్కడ అంతా ఉంటాయో, ஆல்பிரட் டூரருடைய படங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதுக்கு மேல இந்த படம் இருக்கும். దానికి అన్నిటి మీదుగా ఈ ఫోటో ఉంటుంది. ఈ చిత్రపటం இந்த படங்களுக்கு மேல எல்லாம் இந்த படம் இருக்கும். Calling the hands. அது பேர் ஹேண்ட்ஸ் ன்னு போட்டு. దానికి చేతులని పేరు వేయబడి అలా ఉంటుంది. அதுக்கு பேரு ஹேண்ட்ஸ் என்று போட்டல். To remember what his brother who sacrificed for him to study. తాను చదవడానికి అక్కడ త్యాగం చేసిన తన సోదరుని జ్ఞాపకం చేసుకోవడానికి, தான் படிப்பதற்கு தியாகம் செய்த அவனுடைய சகோதரனை ஞாபகப்படுத்துவதற்காக. Later the same hands became called the praying hands. ఆ తర్వాతనే అవే హస్తాలు తర్వాత చివర్లు ఏమయ్యాయి,
రాను రాను అది ப்ரேயிங் ஹேண்ட்ஸ் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ்லாம் போடுறாங்களே எப்படி ஒரு கை போட்டிருப்போம். ఇప్పుడు క్రైస్తవులందరూ ప్రార్థన చేసే చేయాలని వేస్తున్నారు కదా, అలా అదే అయిపోయింది అది. இப்பொழுது வர வர அதெல்லாம் அந்த படமானது பிரேயிங் ஆன்சர் நம்ம ஜெபிக்கும் கைகள் சொல்லி கையாக மாறிவிட்டது. చేసే చేయలుగా మారిపోయింది. கிறிஸ்தவர்கள் வந்து நிறைய அந்த படத்தை போடுவாங்க, praying hands. But it is story is he made that for the sake of his brother. దీనికైనా నిజమైన కథ ఏంటంటే తన సహోదరుని నిమిత్తం తన ఆ ఫోటో గీచాడు. உண்மையான கதை என்னவென்றால் அவனுடைய சகோதரனுக்காக அந்த படத்தை அவன் வரைந்தான். So if you can type in your internet Albrecht Dürer ఆల్ఫ్రెడ్ డ్యూరర్ అని మీరు కొట్టినట్లయితే ஆல்ஃபிரட் டுவரர் என்று வரைந்தால் அந்த கதை வரும், அந்த கைகளும் வரும். ఆ కథ వస్తుంది, ఆ చేతులు కూడా వస్తాయి అందులో. அந்த கதையும் வரும், அந்த கைகளும் வரும். So why did he say this? ఎందుకోసం ఇది చెప్పాను? இதை எதற்காக சொன்னேன்? I'm telling that one sacrifice was made for all our prosperity. మనందరి యొక్క అభివృద్ధి కోసం ఒక బలి చేయబడింది. நம்ம எல்லாருடைய அதிருப்திக்காகவும் அபிவிருத்திக்காகவும் ஒரு பலி செய்யப்பட்டது. And that was done before the foundation of the world. జగత్తుకు ముందే చేయబడినది, உலகத்திற்கு முன்பே செய்யப்பட்டது. And to remember that, దానిని జ్ఞాపకం చేసుకోవడానికి, அதை ஞாபகப்படுத்துவதற்காக we have to say, we are saying ఆదిబలి అన్బిల్ நம்ம மீட் మనం ఆదిబలి ప్రేమలో మోచించాడని మనం చెప్తున్నాము. ஆதிபலி அன்பினால் நம்ம மீட்டவர் என்று சொல்கிறோம். So if you are and the prayer கூட you are not ready to come and pray na, ఆ ప్రార్థన సమయం కూడా నువ్వు వచ్చి ప్రార్థన చేయడానికి ఇష్టం లేకపోతే, அந்த ஜெபிக்கும் நேரத்தில் கூட நீ வந்து ஜெபிப்பதற்கு சமயம் செலுத்தவிட்டால் you are not worthy of receiving his blessings. ఆయన ఆశీర్వాదం పొందుకోవడానికి నువ్వు అనర్హుడివి. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ வந்து தகுதியற்றவன். So this is the importance of seeking the sacrifice. అదే బలిని మనం వెతకడంలో ముఖ్యమైన ఉద్దేశం ఇదే. இதுதான் பலி தேடுவதற்கு முக்கியமான காரியமா இருக்கிறது. There are many kinds of sacrifices. అనేక విధమైనటువంటి బలులు ఉన్నాయి. அநேக விதமான பலிகள் இருக்கிறது. Singing, பாடுவது. நீ அந்த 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 அன்பு இருந்துச்சு என்ன செய்வ? ఆ ప్రేమ ఉంటే ఏం చేస్తావు? அந்த அன்பு இருந்தால் தொண்டை வலிக்கு சொல்ல மாட்டே, అది గొంతులు వస్తుందని చెప్పు. ஸ்தோத்திரம் பண்ணி தொண்டை வலிக்கு சொல்ல மாட்டே, స్తోత్రం చెప్పేటప్పుడు గొంతులు వస్తుందని చెప్పు. ஸ்தோத்திரம் சொல்லும்போது சொந்த வலிக்கும் என்று சொல்ல மாட்டாய். ஜெப நேரத்துல தூக்கம் வரும்னு சொல்ல மாட்டே, నిద్ర వస్తుందని చెప్పు. ஜெப நேரங்களில் தூக்கம் வருகிறது என்று சொல்ல மாட்டாய். Every gift man receives is contained in that sacrifice. మనుషుడు పొందుకునే ప్రతి ఒక్క వరంలో, ప్రతి ఒక్క బహుమతిలోనూ ఆ బలి అనేది ఉంది. மனுஷன் பெற்றுக்கொண்ட எல்லா கடவுள்கிட்ட கிட்ட எல்லா வரங்களும், எல்லா வரங்களுக்கும் ஒரு அடிப்படை இருக்கிறது. அதுதான் அடிப்படை, அதுதான். See, self renunciation is also sacrifice. ఆ విధంగా self renunciation, சுயத்தை அழிப்பது, స్వయంను తీసేసుకోవడం, சுயத்தை அழிப்பது கூட ஒரு பலிதான். Today we are talking about Gandhiji. గాంధీ గురించి మాట్లాడుతున్నాం. காந்திஜி குறித்து பேசுகிறோம். He was a lawyer he was studying for lawyer. అతను వకీల్ కోసం చదివాడు. அவர் வக்கீலுக்காக படித்தார். Then the fire of freedom started in him. అప్పుడు అక్కడ స్వతంత్రం గురించినటువంటి ఒక అగ్ని అతను వచ్చింది, ఏర్పడింది. சுதந்திரத்தை குறித்த அக்னி என்பது அவனுடைய மனதில் ஏற்பட்டது. So the British people, బ్రిటిష్ వాళ్ళు, அந்த பிரிட்டிஷ் ஜனங்கள், they went to Australia, they went to Hong Kong, they went to every place, they swindled all the place. ఆంగ్లేయులు ఆస్ట్రేలియా, హాంకాంగ్, అక్కడ అన్ని స్థలాలకు వెళ్ళి అక్కడున్న అన్నిటి దోచుకున్నారు. ஆஸ்திரேலியா, ஹாங்காங் எல்லா இடத்திற்கும் சென்று அங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டார்கள். There was a man called Robert Clive who came to India. రాబర్ట్ క్లైవ్ అని ఒక అతను ఉంటే అతను ఇండియాకి వచ్చాడు. ராபர்ட் கிளைவ் என்கிற ஒருவர் இந்தியாவுக்கு In வந்தார். the guise of doing trade with India, they swindled India. వాడు మామూలు ఇక్కడ వ్యాపారం చేస్తామన్నటువంటి దాంతో వచ్చేసి భారతదేశం దోచుకున్నారు. வியாபாரம் செய்ய வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவை కొల్లాడితారు. கொள்ளையடித்தார்கள். And then తర్వాత அதன் பிறகு Gandhiji was struggling for freedom. అప్పుడు గాంధీజీ స్వతంత్రం కోసం పోరాడాడు. அப்பொழுது காந்திஜி சுதந்திரத்துக்காக போராடினார். என்ன செய்தாரு? ఏం చేశాడు? I'll be like that. அவர் வந்து பெரிய லாயர் அவர் அந்த காலத்துல. లాయర్ అతను. அவர் பெரிய வக்கீல். For the sake of the people என்ன ஒரு சின்ன ஒரு அரைக்கச்சை மாத்திரம் கட்டிட்டு ஒரு துண்டை போட்டுட்டு நடந்தார். ఆ విధంగా జనులందరి కోసం ఏం చేశాడు? ఆ విధంగా ఒక అరదోతి కట్టుకొని ఆ మీద ఒక టవల్ వేసుకొని అలా జనుల కోసం పోరాడాడు. அவர் வெறும் அரைக்கச்சை கட்டிக்கொண்டு ஒரு துண்டை போட்டுக்கொண்டு ரோடு அலைந்தார். சுதந்திரத்துக்காக சுதந்திரம் కోసం తిరిగాడు. ஒரு காலத்துல உப்பு கூட செய்ய முடியாது. ఆ సమయంలో ఉప్పు కూడా తయారు చేయలేము. அந்த காலத்துல உப்பு கூட செய்ய முடியாது. ஒரு கடல்ல இருந்து ஒரு வாளி தண்ணி எடுக்க கூடாது சார். అదే సముద్రం నుంచి ఒక బకెట్ నీళ్ళు కూడా తీసుకోకూడదు. சமுத்திரத்துல இருந்து ஒரு வாளி தண்ணி கூட எடுக்க கூடாது. நம்ம மஸ்ட் நோன் அபௌட் தண்டி யாத்திரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தண்டி யாத்திரை మీకు తెలిసి ఉంటుంది. உப்பு சத்தியாகிரகம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கும். உப்பு எங்களுடைய உரிமை, நாங்க உப்பு செய்வோம் யார் கேட்கறதுன்னு சொல்லி அவர் இது பண்ணாரு. అవును, ఉప్పు మా హక్కు, అదే మేము ఉప్పు మేము తయారు చేసి అడగడానికి మీరు ఎవరని చెప్పేసి అన్నాడు. உப்பு எங்களுடைய அதிகாரம், அதை செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்று சொல்வார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுல இருந்து என்ன செய்தாரு? தூங்கிட்டு இருக்காண்டா அவன். அந்த உப்பு சத்தியாகிரகம் அந்த காலத்துல இருந்து அந்த மாதிரி ஒரு
அடிமைத்தனத்துலேருந்து அவர் நம்மளை வெளியெடுக்கிறதுக்காக ஒரு தனியாக ஒரு ஒரு தியாகியாக ஆக்கினார். అటువంటి ఒక బానిసత్వం నుంచి మనం బయట తీసుకురావడానికి ఒక త్యాగిగా ఆయన ఉండేను. அவிதமான ஒரு அடிமைத்தனத்தினின்று நம்மளை விடுதலையாக்குறதுக்கு அவிதமாக ஒரு தியாகியாக மாறினார். So then India got its freedom. ఇప్పుడు భారతదేశానికి స్వాతంత్రం లభించింది. భారతదేశத்துக்கு சுதந்திரம் கிடைத்தது. Suppose you didn't have the freedom now. ఒకవేళ ఇప్పుడు ఆ స్వతంత్రం లేకుండా ఉందనుకోండి, இப்பொழுது இந்த சுதந்திரம் இல்லாவிட்டால் who would have been here? ఎవరు ఉండేవారు ఇక్కడ? How would you have been here? అందరూ ఏ విధంగా ఉండేవాళ్ళు? எல்லாரும் விதமாக இருக்க முடியும். We cannot have any freedom. మనకు స్వతంత్రం ఉండదు కాదు. நமக்கு சுதந்திரம் இருந்திருக்காது. In the same way, అలాగే many people are suffering under many kings. అనేక రాజుల కింద చాలా కష్టపరచబడ్డారు. అనేక రాజులకు కీలాగా కష్టపడతపట్టారు. But they were all tyagis who brought the freedom. ఇప్పుడు అక్కడ త్యాగులే అక్కడ స్వతంత్రం తీసుకొచ్చారు. தியாகிகள் தான் அங்கே சுதந்திரம் கொண்டு வந்தார்கள். So many even in a war, ఒక యుద్ధంలో కూడా ஒரு யுத்தத்தில் கூட there are many people fighting in the battle in the border. ఇక్కడ బార్డర్ లో సరిహద్దులో అనేకులు అక్కడ పోరాడుతుంటారు, యుద్ధం చేస్తుంటారు. இங்க பார்டரில் ராணுவ வீரர்கள் யுத்தம் செய்து கொண்டிருப்பார்கள். And they are in the border guarding the people from enemies encroachment. శత్రువులు లోపలికి తెచ్చుకొని రాకుండా వాళ్ళు అక్కడ భద్రత కాస్తుంటారు. శత్రువులు బార్డర్ தாண்டி வரக்கூடாது என்று அங்கே பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். Many people who go there, they cannot think of returning. అనేకులు అక్కడికి వెళ్ళిన వాళ్ళు తాము తిరిగి వస్తారని కూడా చెప్పి వారు ఆలోచించలేరు. అనేకர் அங்கே போகும்பொழுது அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று கூட நினைத்து பார்க்க உயிரோட வருவாங்க వస్తారని కూడా వాళ్ళకి తెలియదు. அவர்கள் உயிரோடு வருவார்கள் என்று கூட அவர்களுக்கு தெரியாது. After they die, they make a monument and say நமக்கு நாட்டுக்கா மரித்தார்னு சொல்லுவாங்க. చనిపోయిన తర్వాత ఏదో ఒకటి కట్టేసి మన దేశం కోసం చనిపోయాడని చెప్పి అంటారు. மரித்தப்ப அவருக்காக ஏதாவது கட்டிக்கொண்டு அவர் நமக்காக உயிர் தியாகம் செய்தார் என்று சொல்வார்கள். During the training time, even if they are giving so many benefits, వాళ్ళు శిక్షణ పొందుకునే సమయంలో వాళ్ళకి ఎన్నో కార్యాలు వాళ్ళకి ఇస్తారు. அவர்கள் பயிற்சி பெறும் பொழுது அவர்களுக்கு அநேக காரியங்களை கொடுப்பார்கள். but when they go to the border కానీ అక్కడ బార్డర్ కి to fight, பார்டருக்கு యుద్ధం కోసం వెళ్ళినప్పుడు செல்லும் பொழுது they cannot think of the family, వాళ్ళ కుటుంబం గురించి ఆలోచించకూడదు. அவர்களுடைய குடும்பத்தை குறித்து அவர்கள் they cannot think of their own children, వాళ్ళ తమ సొంత పిల్లల గురించి ఆలోచించకూడదు. அவர்களுடைய சொந்த பிள்ளைகளை குறித்து கூட யோசிக்க not கூடாது. about father and mother, తల్లిదండ్రుల గురించి ఆలోచించకూడదు. தந்தை தாயை குறித்து யோசிக்க கூடாது. and they can be killed. వాళ్ళు చంపబడవచ్చు. அவர்கள் கொல்லப்படலாம். Suppose an army man can be doing like this. ఒక రాణంలో ఉన్నట్టు ఒకడు ఇలా చేయగలుగుతున్నాడంటే ஒரு ராணுவ வீரன் ఈ విధంగా செய்ய முடியும் என்றால் selfless job there అక్కడ for the country, ఒక జీవితంలో అక్కడ చేస్తున్నాడు தன்னுடைய நாட்டுக்காக சுயமில்லாத ஒரு దేశం కోసం. நீ கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு నువ్వు దేవుని పిల్ల అని చెప్పుకుంటూ நீ தேவனுடைய பிள்ளை என்று you சொல்லிக்கொண்டு refuse to do prayer, ప్రార్థన చేయడం లేదు. நீ ஜெபிப்பதில்லை. and this is not according to the sacrifice. అది பலின்படி கிடையாது. ఆ బలి నిమిత్తంగా అది సరికాదు. அது பலி நிமித்தம் அது சரியல்ல. If you had understood the great truth with God has sacrificed himself, ఆ దేవుడు తననే అక్కడ బలిగయ్యాడనే గొప్ప సత్యం నువ్వు గ్రహించుకున్నట్లయితే தேவன் தாமே அவர் பலியானார் என்று நீ அதை அறிந்து கொண்டால் you என்றால் must be always ready to do anything for him. నువ్వు ఆయన కోసం నువ్వు ఏదైనా చేయడానికి ఎప్పుడు సిద్ధంగా ఉంటావు. நீ அவருக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்வதற்கு That's சித்தமாக what God expects from you. అదే నీ దగ్గర నుంచి దేవుడు ఎదురు చూస్తున్నాడు. அதுதான் தேவன் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். So the last two verses, ఆ చివరి రెండు వచ్చిన శ్లోకాలు கடைசி 2 ஸ்லோகங்கள். the senses are said to be greater than the body, but greater than the senses is mind, greater than the mind is the intellect, and what is greater than intellect is the soul. ఇంద్రియములు శరీరము కంటే ఉత్తమము అందరు, ఇంద్రియముల కంటే మనస్సు ఉత్తమము, మనస్సు కంటే బుద్ధి ఉత్తమము, బుద్ధి కంటే ఆత్మ ఉత్తమము. இந்திரியங்கள் சரீரத்தை விட மேலானவை என்று கூறுவார். இந்திரியங்களை விட மேலானது புத்தி. எது புத்திக்கும் மேலாக உள்ளதோ அது ஆத்மா. பெரிய எஸ், పెద్ద ఆత్మ. இது பெரிய ஆத்மா. யாரு? ஃபர்ஸ்ட் பார்ன். ఎవరు? జ్యేష్ఠ కుమారుడు. முதற் பேரானவர். ஸோ நான் போன தடவை அதை பற்றி சொன்னேன் இல்லையா, என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி, என்னது மைண்டு புத்தி, மனது புத்தி, పనిసారి చెప్పాం కదా, మనసు బుద్ధి. போன முறை சொன்னேன் அல்லவா, மனது புத்தி. இல்லைன்னா ஒரு திரும்ப என்ன இல்லை போய் கேட்டு பாருங்கண்ணா, நெட்டில் போய் போன வாரம் பேசுனது கேட்டு பாருங்க ஒருத்தர். నెట్లో ఇంటికి వెళ్ళి నెట్లో పోయిన వారు ఏం మాట్లాడినా దాని గురించి చూడండి. வீட்டுக்கு போய் நெட் போட்டு பாருங்க. The senses are said to be greater than the body. ఉత్తమమందురు. The senses are said to be greater than the body. ఇంద్రియములు శరీరము కంటే ఉత్తమమందురు. இந்திரியங்களை விட மேலானது புத்தி. சரீரத்தை விட மேலானவை இந்திரியங்கள் சரீரத்தை விட மேலானவை என்று கூறுவார். But greater than the senses is the mind. ఇంద్రియముల కంటే మనసు ఉత్తమము. இந்திரியங்களை விட மேலானது புத்தி. Greater than the mind is the intellect. మనసు కంటే బుద్ధి ఉత్తమము. எது புத்திக்கும் மேலாக உள்ளதோ அது ஆத்மா. Intellect. మనదే విడ బుద్ధి. Intellect. ஒருத்தர் என்ன சொன்ன பாது? சரி. And what is greater than the intellect is the soul. బుద్ధి కంటే Big soul.
புத்திக்கு மேலாக உள்ளதோ அது ஆத்மா. అది just பெரிய சோல். அது அது முதற் பிறவனோட ஆத்மா. அந்த இது நான் போனதில் சொன்னேன் இல்லையா 5 காரியங்கள் సరే ఐదు కారణాలు చెప్పాను కదా, மனசை பற்றி சொன்னேன் இல்லையா. మనసు గురించి చెప్పాను. மனித குறித்து சொன்னேன் அல்லவா? So thus, Arjuna, knowing that which is big higher than the intellect and subduing the mind by reason, kill this enemy of in the form of desire that is hard to overcome. ఈ విధంగా బుద్ధి కంటే అతీతమైన దాన్ని తెలుసుకొని నిశ్చయ రూపముకు బుద్ధిచ్చే చంచల రూపముకు మనసును ఇంద్రియములను అరికట్టి అల్ప కష్టతరమైన కామములను ఈ శత్రువును రూపుమాపము. தோல்வழி படைத்த அர்ஜுனா, இவ்வாறு புத்திக்கும் மேலான அறிந்து நிச்சய ரூபமான புத்தியால் சஞ்சல ரூபமான மனத்தையும் இந்திரியங்களையும் அடக்கி நிலைநிறுத்தி காமத்தை உருவாக உடையதும் அடக்குவதற்கு வறியதும் ஆகிய சத்ருவை நாசம் செய். அர்த்தம் சரியில்லை. அர்ஜுனா, knowing that which is intellect மேலானது அறிந்து, బుద్ధి కంటే అతీతమైన దాన్ని తెలుసుకొని புத்திக்கும் மேலானதை அறிந்து எது அந்த சோல், பெரிய சோல், ఆత్మను బుద్ధి కంటే అతీతమైన దాన్ని ఎరిగి இந்த பெரிய ஆத்மாவை புத்திக்கும் மேலானதாக அறிந்து subduing the mind by reason, ఆ నిశ్చయ రూపముకు బుద్ధిచే நிச்சய ரூபமான புத்தியால் kill the enemy in the form of desire. ஆசை இந்த ఆశానేక శత్రువును శత్రువుని రూపుమాపము. ஆசை என்கிற சத்ருவை நாசம் செய். நாசம் செய். That is hard to overcome. అదే அந்த ஆசையை ஜெயம் கொள்றது தான், இச்சையை ஜெயம் கொள்றது தான் கஷ்டம். ఇచ్చను జయించడం అనేది కష్టతరమైనది. அந்த இச்சையை ஜெயிக்கிறது தான் கஷ்டமானது. அது புத்தக வடியில் வரும்பொழுது நம்ம வந்துட்டு சில வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டியிருக்கு. పుస్తక రూపంగా వచ్చినప్పుడు కొన్ని మాటలు అందులో ఉపయోగించవలసి ఉన్నది. அது புத்தக வடிவில் வரும்பொழுது சில But வார்த்தைகள் unless you meditate on it, you will not know the correct meaning. ఆ నిజంగా దాని మీద ధ్యానం చేస్తే తప్ప దాని నిజమైన అర్థం మనం తెలుసుకోలేము. அதை நீங்கள் தியானம் செய்யாவிட்டால் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. During the time of COVID, కోవిడ్ సమయంలో కరోనా సమయంలో இந்த கொரோனா நேரத்தில் many people stayed in their homes. అనేకులు తమ ఇళ్లలోనే ఉన్నారు. அநேகர் தங்களுடைய வீட்டிலே இருக்கிறார்கள். விசிராந்திகள் நல்லா கண்டுபிடிச்சாங்க. ఆ విశ్రాంతి రోజును మంచిగా ఆచరించారు. இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரித்தார்கள். இந்த ஓய்வு நாள் இல்லை, இது வரைக்கும் கோவிட் டைம்லடா புரிஞ்சுக்கடா சொல்லு. இந்த ஓய்வு நாள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரித்தார்கள் கொரோனா டைம்ல. And then இப்பொழுது they have opened everything. ఇప్పుడు అన్ని సడలించారు. இப்பொழுது எல்லாமே திறந்து விட்டார்கள். பழைய குடி கதை ரெடி. మళ్ళా ఎప్పుడు పాతలాగా మళ్ళీ తిరిగిపోవడం, மறுபடியும் பழைய மாதிரி மாறுதல். தேவனை தேடுறதுக்கோ அதுக்கு டைம் கிடையாது இப்போ. అప్పుడు దేవుని ఎదగడానికి ఇప్పుడు సమయం లేదు. தேவனை தேடுவதற்கு இப்பொழுது நேரம் இல்லை. So seek God and His kingdom. దేవుని యొక్క రాజ్యమును ఆయన నీతిని వెతకండి. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். I'm just telling you what according to IS message, I'm telling you this Gita. అయ్యగారి సందేశం ప్రకారంగా గీతలో నుంచి నేను మాట్లాడుతున్నాను. ஐயோடைய செய்தியின் பிரகாரமாக கீதையிலிருந்து பேசுகிறேன். I'll be happy if I can finish it soon. త్వరగా ముగించాలని సంతోషపడుతున్నాను. சீக்கிரமாக முடிப்பேன் என்று முடித்தால் சந்தோஷப்படுவேன். The other chapters will go very quickly. మిగతా అధ్యాయాలు ఇంకా వేగంగా వెళ్తాయి. மற்ற அத்தியாயங்கள் எல்லாம் வேகமாக Because I can say that it tells about Godhead very nicely explains the Godhead. ఇక్కడ దేవత్వం గురించి చాలా మంచిగా వివరించబడి ఉన్నది. இங்க தேவனை குறித்து தேவத்துவத்தை குறித்து விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. So we have to understand that, అది మనం అర్థం చేసుకోవాలి. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். This is something we have to understand for glorification. మహిమ కోసం మనం నిశ్చయంగా మనం అర్థం చేసుకోవాలి. மகிமைக்காக அதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். So God bless you. దేవుడు మనల్ని ఆశీర్వదించుగాక. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. So you understand you understand what is another sacrifice. బలి అంటే ఏందని మనం గ్రహించుకున్నాము. பலி என்றால் என்ன என்று நாம் You understand அறிந்து கொள். మీరు బలి అంటే ఏందని మీరు గ్రహించుకోనండి. பலி என்றால் என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். And how it is working in the under God's control. ఆ దేవుని యొక్క అదుపులో అది ఏ విధంగా అది క్రియ చేస్తుంది అనేది మీరు గ్రహించుకోండి. தேவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அது எவ்விதமாக கிரியை செய்கிறது என்று Cycle. அறிந்து கொள்ளுங்கள். అది ఒక చక్రం లాంటిది. அது ஒரு சக்கரம் போன்றது. It's starting with sacrifice. అది బలి నుండి ప్రారంభమవుతున్నది. பலியிலிருந்து ஆரம்பிக்கிறது. All the blessings come from that. అక్కడ నుండి అన్ని ఆశీర్వాదాలు వస్తున్నాయి. அங்கே இருந்தால் எல்லா ஆசீர்வாதங்களும் வருகிறது. But then you are supposed to remember the sacrifice. ఆ విధంగా మనం ఆ బలిని మనం జ్ఞాపకం చేసుకోవాలి. அந்த பலியை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். In every scripture the sacrifice is told about. వేదంలోనూ బలి గురించి చెప్పబడి ఉన్నది. எல்லா வேதங்களிலும் பலியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. And in many things they are
told in different ways. అనేక కార్యాలు వాళ్ళు వ్యత్యాసంగా చెప్పి ఉన్నారు. அநேகர் அதை வித்தியாசமாக The சொல்லியிருக்கிறார்கள். basic sacrifice is starting from the supreme sacrifice. పునాదిపైనటువంటి ఒక బలి అనేది ఆది బలి నుండి ప్రారంభమవుతున్నది. முதன்மையான பலி என்பது அந்த ஆதி பலியில் தான் உருவாகிறது. Every scripture talks about sacrifice. ప్రతి వేదము బలి గురించి మాట్లాడుతున్నది. எல்லா வேதங்களும் பலியை குறித்து பேசுகிறது. For sake of God, relinquish yourself. ఆ దేవుని నిమిత్తం నీ స్వయమును తీసేసుకో. தேவன் நிமித்தம் உன்னுடைய சுயத்தை எடுத்துக்கொண்டு then you work for God. అప్పుడు నువ్వు దేవుని కోసం నువ్వు క్రియ చేయి. அப்பொழுது நீ தேவனுக்காக கிரியை I want every one of you today to sit and think what you are doing for God. మీలో ప్రతి ఒక్కరు ఈ రోజు కూర్చొని మీరు దేవుని కోసం ఏం చేస్తున్నారని కొంచెం ఆలోచించి చూడండి. அனைவரும் இங்கே உட்கார்ந்து கொண்டு தேவனுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று நினைத்து பாருங்கள். Whether you are praying for God, கடவுளுக்காக நீங்க ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றீங்க, கடவுளுடைய பிள்ளைகளாக ஜெபம் பண்றீங்களா? దేవుని కోసం మీరు సమర్పించుకున్నామని చెప్తున్నారు, దేవుని పిల్లల కోసం మీరు ప్రార్థన చేస్తున్నారా? தேவனுக்காக ஒப்பு கொடுத்தோம் என்று சொல்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்களா? Just calling yourself children of God, are you praying for others? దేవుని పిల్లలని పిల్లలమని చెప్పుకుంటున్నారు, ఇతరుల కోసం మీరు ప్రార్థన చేస్తున్నారా? தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறீர்கள், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறீர்களா? Are you only eating to live? లేదా బతకడం కోసం మీరు భోజనం చేస్తూ ఉంటున్నారా? இல்லைனா வாழ்கிறதற்காக சாப்பிடுகிறீர்களா? You must not live to eat, you must eat to live. అదే మనము తినడానికి బ్రతకూడదు, బ్రతకడానికి మనం తినాలి. சாப்பிடுவதற்காக வாழக்கூடாது, வாழ்வதற்காக சாப்பிட வேண்டும். So that's the thing, అదే కార్యం. அதுதான் காரியம். So if you are reluctant to come seek God and pray to God for the blessings of Adibali people and everything, you are only a thief. ఆదిబలి జనుల యొక్క ఆశీర్వాదాల కోసం మీరు ప్రార్థన చేయడానికి దేవుని స్తుతించడానికి మీకు రాకపోయినట్లయితే మీరు దొంగలుగా ఉంటున్నారు. ஆதிபலி ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் ஜெபத்திற்கு வரவிட்டால், ஜெபம் பண்ணாவிட்டால் you are only taking the blessings and not thanking God. మీరు ఆశీర్వాదం మాత్రం తీసుకున్నారు, దేవునికి కృతజ్ఞతలు తెలపడం లేదు. நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற மாட்டேங்கிறீர்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கடவுளுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று ஜெபம் பண்ணுகிறதில்லை. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஜெபம் பண்ணுகிறதில்லை. So that is not right in the sight of God. అది దేవుని దృష్టిలో సరికాదు. அது தேவனுடைய பார்வையில் சரியல்ல. God bless you. దేవుడు మనల్ని ఆశీర్వదించుగాక. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹரி ஓம் தத் சத். ஹரி ஓம் தத் சத். இப்போ தட்டுங்க. தேவனால் இந்த உலகத்தை எதிர்க்க நம்ம அனுப்பப்பட்டமோ திட்டத்தை ஊத்து வாழ்க்கை நாயகத்தை சோதரிப்போம். தேவனை பிடித்த மக்கள் நிறுத்துக்கிறோம். எல்லாரும் ஆசிரியத்துக்காகவும் அவருடைய சித்தத்தை அறிந்த தேவன் அவர் சித்தத்தை பதில் தந்ததுக்காக நாயகத்தை சோதரிப்போம். முழு மனதோடும், முழு ஆத்மாவோடும், முழு பலத்தோடும், முழு சரீரத்தோடும், முழு ஆவியோடும் அவரை நேசிக்கும் சிவம் கிருபை செய்ததுக்காக நாயகத்தை சோதரிப்போம். மைமாக்க மாயத்தைப்பற்றி சாக நித்தியம் தந்துவிட்டதுக்காக நாயகத்தை சோதரிப்போம்.
ஆதியிலே நமக்கு செய்த அந்த ஆதிபலி நினைத்து கொண்டு நம் தேவன் ஜெயிக்காருன்னு சொல்லுவோம். தேவன் ஜெயிக்கா, தேவன்